ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச். எல்லாம் ரொம்ப அழகா பாடுறீங்க. ஒவ்வொருத்தரும் யார் யார் பீட் பண்றீங்கன்னே தெரியல. நல்லா பாடுறீங்க மாதாஜி. இன்னும் கொஞ்சம் பேர் ஜாயின் ஆகல. மாதாஜி அந்த பகவத்கீதை ஸ்லோகம் வேணா ஒருத்தரையா படிக்க வைப்போம் மாதாஜி. ஆ, நீங்க புக் இருக்கா எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணணுமா? நீங்க ஷேர் பண்ண முடியுமா மாதாஜி? நான் பண்றேன் மாதாஜி. அதுக்கு தான் லேப்டாப் எடுத்துட்டு வந்தேன். நான் பண்ணுங்க. மாதாஜி நீங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, நான் ஷேர் பண்றேன். ஓகே ஓகே மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் தானே? ஆமா மாதாஜி. ஓகே. திருதராஷ்டிர உவாச்ச धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेदायुत्सवः मामका पाण्डवाश्चैव किमकुर्वत सञ्जय. இப்போ ஒவ்வொருத்தரா சொல்றீங்களா? எப்படி எல்லாரும்? அருள்மொழி மாதாஜி ஆல்பாபெட்டிக்கல் ஆர்டர்ல வச்சுக்கலாம் மாதாஜி. அருள் மாதாஜி நீங்க ஃபர்ஸ்ட் படிங்க, அடுத்தது பவானி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திருதராஷோபாச்ச धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेतायुयुस्तवः मामका पाण्डवाश्चैव किमकुर्वत सञ्जय. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பவானி மாதாஜி, காந்திமதி மாதாஜி. ஓகே. திருதராஷ்டிர உவாச்ச धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेदायुयुत्सवः मामका पाण्डवाश्चैव किमकुर्वत सञ्जय. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரமேஷ் பிரபுஜி சொல்லுங்க பிரபுஜி. ओके जी. धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेदायुयुत्सवः मामकाः पाण्डवाश्चैव किमकुर्वत सञ्जय. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபு. பவானி மாதாஜி. हरे कृष्ण माताजी. धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेदायुत्सवः मामका पाण्डवाश्चैव किम् अकुर्वत सञ्जय. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி சொல்றீங்களா மாதாஜி? ஓகே மாதாஜி, நீங்க வேணா செகண்ட் ஸ்லோகம் சொல்லி கொடுக்குறீங்களா மாதாஜி? இல்ல கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணா ஸ்டார்ட் பண்ணிடலாம் மாதாஜி? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சம்சார தாவ ஆரம்பிக்கலாம் மாதாஜி. அப்புறமா ஓகே மாதாஜி. நாளைக்கு சம்சார தாவல ஃபர்ஸ்ட் பாட்டு முதல் ஸ்டான்ஸா. ஓகே மாதாஜி. ஓகே. இன்னைக்கு இது போதும். நாளைக்கு ஓரளவுக்கு எல்லாருமே நல்லா படிக்கிறாங்க, இன்னும் பாட்டும் நல்லா வருது. அதனால அடுத்ததுக்கு போகணுமா? ஓகே மாதாஜி. நீங்க இது பண்ணிடுங்க, நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே மாதாஜி, நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते श्रीमते भक्ति वेदांत स्वामिन्निधि नामिने. नामस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वशत्यातिशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम
ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், எல்லாருக்கும் அனைத்து பக்தர்களையும் நம்மளுடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் சர்வா அன்போடு அழைக்கிறேன். நாம் வந்து செகண்ட் சாப்டரில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்? யாராவது சொல்ல முடியுமா நேற்று என்ன பார்த்தோன்னு? ஹரே கிருஷ்ணா, நேற்று என்ன பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. சாங்கிய தத்துவம் பார்த்தோம். ம், அதுக்கப்புறம் கர்ம காண்டத்துக்கும் கர்ம யோகத்துக்குள்ள வித்தியாசம் பார்த்தோம். வெரி குட். ம், அப்புறம் பௌதீக வாழ்வுக்கும் ஆன்மீக வாழ்வுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தோம். ம். கர்ம யோகம்னா என்ன, கர்ம காண்டம்னா என்ன பிரபு? கர்ம காண்டம்னா பலன் கருதி செய்யறது கர்ம காண்டம். ம், பலனை எதிர்பார்க்காம கர்மங்களை செய்யறது கர்ம யோகம். வெரி குட். அதுதான் நம்ம நேற்று பார்த்தோம். டூ யுவர் டியூட்டி வித்தவுட் அட்டாச்மெண்ட். எந்த பலனையும் எதிர்பார்க்காம நம்ம வந்து அதை கடமையாக செய்யக்கூடிய செயல்கள் தான் வந்து கர்ம யோகமாக மாறுது. அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் நம்ம செயல்படணும் அப்படிங்கிறத நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வந்து அதாவது ஸ்தித தீர்மணி, அதாவது நிலை பெற்ற மனமுடையவனுடைய பண்புகள், கேரக்டரிஸ்ட், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு தீரமான முனிவர், தீரம்னா அந்த எப்படின்னா திடமான மனதுடையவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதுதான் வந்து நம்ம 54வது ஸ்லோகத்துலேருந்து ஆரம்பிக்குது. நம்ம வந்து இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். நீங்கள் யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி, நீங்கள் ஆர்டராக சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அருள்மொழி மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्ण माता जी। ஹரே अर्जुन उवाच स्थिति प्रज्ञाश कपाशा स्मादिस्तस्य च केशव स्थितिः किं प्रभाषेता किमास्तित व्रजते किम्. அர்ஜுனன் வினவினான், தெய்வீக உணர்வில் இவ்வாறு நிலை பெற்றவனின் அறிகுறிகள் யாவை? அவனது மொழி என்ன? எவ்வாறு பேசுவான்? எப்படி அமர்வான்? எப்படி நடப்பான்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்திதத்தின்னா ஸ்திரமா ஒன்றுல நிலை பெறுறது. அதில் வந்து இப்போ நம்ம பௌதிகத்தில் கூட நிலை பெறலாம், இல்லை ஆன்மீகத்தில் கூட நிலை பெறலாம். இங்கே கொடுத்துருக்கிறது வந்து ஆன்மீகம். ஒரு தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனோட அறிகுறிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அர்ஜுனர் வந்து இப்போ பகவான்கிட்ட கேட்குறாரு. ஏன்னா அவர் வந்து சொல்கிறாரு, நீ வந்து இப்படி எந்தவித பலனையும் எதிர்பார்க்காம நீ கடமையாற்று அப்படின்னு பகவான் சொல்லும் பொழுது, அது யார் இருப்பா அப்படின்னா பார்த்தீங்கன்னா, திடமான மன உறுதி படைச்சவங்களால மட்டும்தான் அந்த நிலையில் இருக்க முடியும். நாமெல்லாம் என்ன செய்வோம்னா, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதனால் என்ன பின்விளைவு கிடைக்கும், நமக்கு அதனால் என்ன லாபம் கிடைக்குங்கிறத நம்ம யோசிப்போம். அதனால் அந்த ஆன்மீகத்தில் நிலை பெற்றவன் ஒருவனால் மட்டும்தான் அந்த திடமான மனது இருக்கும். அவங்களுடைய அறிகுறிகள்லாம் எப்படி இருக்கும், அவங்க எப்படி பேசுவாங்க, அவங்க எப்படி அமருவார்கள், அவர்களுடைய நடை உடை எப்படி இருக்கும், அவங்க மொழி என்ன, இதெல்லாம் வந்து அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு பகவான் என்ன பதில் சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஸ்லோகத்தில் பார்க்கலாம். இதில் வந்து ஸ்லோகத்தில் 54வது ஸ்லோகத்தில் அர்ஜுனனுடைய கேள்வி வந்து ஸ்தித தீர்முனியோட நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அவருடைய கிருஷ்ணர் அதுக்கு என்ன பதில் சொல்கிறாரு, அவருடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், ஒரு திடமான மன உறுதி படைத்தவன் சோபர் மேன் அப்படிம்பாங்க, அந்த சோபர் மேனோட குணநலன்கள் எப்படி இருக்குங்கிறது 55வது ஸ்லோகத்தில் நம்ம படிப்போம். 56லேருந்து 57 வரையிலும் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி பேசுவாங்க, அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும், அவங்க புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் அன்பையும் வெறுப்பையும் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது அந்த 2 ஸ்லோகங்களில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி அமர்வார்கள் அப்படின்னா 58லேருந்து 59 அந்த 2 ஸ்லோகங்களில் அவங்களுடைய புலன்களையும் மனசையும் எப்படி கட்டுப்படுத்துகிறாங்க அவங்க அப்படிங்கிறது தான் அதில் கொடுத்துருக்கு. எப்படி நடப்பார்கள், அதாவது 64லேருந்து 71 வரையிலும் உள்ள ஸ்லோகங்களில் எப்படி தன்னுடைய புலன்களை அவங்க ஈடுபடுத்துகிறாங்க. புலன்கள்லாம் நமக்கு தெரியும், 5 புலன்கள்: கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல். இந்த 5 புலன்களையும் அவங்க வந்து எவ்விதமாக பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிறத பற்றி அந்த 64லேருந்து 71 வரையிலும் உள்ள ஸ்லோகங்களில் படிக்க போகிறோம். இப்போ 55 அதில் வந்து அவருடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத படிக்க போகிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பவானி மாதாஜி அவைலபிள் இல்லைன்னா காந்திமதி மாதாஜி படிச்சிருங்க மாதாஜி. ஓகேங்க.
भगवान् उवाच ब्रच्छादि यथा कामान् सर्वान् पार्थ मनोहदान् आत्म एवात्मा न दुष्टसिद्धप्रज्ञस् நதோச்சதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தனது மனக்கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகிறானோ அப்போது அவன் தெய்வ உணர்வில் நிலைபெற்றவனாக அறியப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மனோகதான். மனோகதான்னா என்ன? மனக்கற்பனை. நாம் வந்து சும்மா மனசுங்கிறது ஒரு அதிலும் ஒரு புலன்தான். அது வந்து என்ன பண்ணாது, நம்ம கட்டுக்கடங்காமல் பல விதமாக யோசிக்கும். அதோட கற்பனையான எண்ணங்கள்லாம் பல உருவாகும் நம்ம மனசில். அந்த மனக்கட்டுப்பாடு இல்லாமல் எழக்கூடிய அந்த புலன்களில் வந்து உணர்ச்சி எப்படி இருக்கும்? எல்லா ஆசை, அதனால வரக்கூடிய எல்லா விதமான ஆசைகள். நம்ம எதை பார்த்தாலுமே வந்து இப்போ வேணால் நமக்கு ஆசைகள்லாம் குறைஞ்சிருக்கும். ஆனால் நம்ம சாதாரணமாக இதுவரையிலும் நம்ம எப்படி இருந்திருப்போம்? பகவத்கீதை பாகவதம்லாம் படிக்க வரதுக்கு முன்னாடி நம்மளுடைய வந்து பார்க்குறதெல்லாம் நம்ம வந்து ஆசைப்படக்கூடிய நிலையில் தான் இருப்போம். நம்ம கண்கள் வந்து இப்போ ஒரு ஷாப்பிங் இதுக்கு சென்டர் போகிறோம். அங்கே பலவிதமான பொருட்களை நம்ம பார்ப்போம். அதில் வந்து 1-2 பொருள் நம்மளை கவரக்கூடியதாகவும் இருக்கும். அப்போ வந்து நம்ம அது மேலே ஆசை வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஆசைகள்லாம் யார் ஒருத்தவங்க துறந்து தூய்மை அடைந்த மனதுடன், மனசில் அந்த 6 விதமான கலங்கங்களும் இல்லாமல் தூய்மையோட மனதோட தன்னில் தானே திருப்தி அடைகின்றானோ. தன்னிலே திருப்தி அடைகின்றவன் யாரு? பிரம்மபூத நிலையை அடைந்தவன் தான் தன்னிலே திருப்தி அடைவான். ஆத்ம திருப்தி அடையக்கூடியவன். அவன் எப்படின்னா மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய பௌதிக பொருட்கள் மேலெல்லாம் ஆசையிட்டாம தன்னுடைய ஆத்மாவிலேயே தானே திருப்தி அடையக்கூடிய நிலை, தன்னுக்குள்ளே இருக்கக்கூடிய பரமாத்மாவை கண்டு அதில் திருப்தி அடையக்கூடிய நிலை, அந்த நிலையில் ஒருத்தன் யாரடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். அவருடைய குணங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, பௌதிகத்தில் ஆசை இருக்காது, ஆன்மீகத்தில் தான் அவனுடைய எண்ணங்கள்லாம் ஊறி இருக்கும். தூய்மையான மனதோடு இருப்பான், தன்னில் தானே திருப்தி அடைவான். அந்த நிலையில் அடைந்தோன்னா அவன் வந்து தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக இருப்பான் அப்படின்னு அந்த நிலை பெற்றவன் சோபர்மேனோட குணங்களை பற்றி இந்த ஸ்லோகம் சொல்லுது. பொதுவான அறிகுறிகள் எப்படி இருக்கும்? புலன் நுகர்ச்சிக்கான ஆசைகளை துறந்திருத்தல். அந்த புலன் நுகர்ச்சி, இதை பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து இது புலன் நுகர்ச்சி, ஒரு பெண் மேலே உள்ள விருப்பம். அந்த மாதிரி நுகர்ச்சி கண்ணால் ஒரு ஆசை, காதால் கேட்கறது மேலே ஒரு ஆசை, மூக்கால் நுகர்றது ஒரு வாசனை, வீட்டில் சமையல் பண்ணுறாங்கன்னா அந்த வாசனையை பிடிச்சி ஒரு ஆசை. இப்படி நம்மளுடைய ஒவ்வொன்றும் புலன்களும் வந்து என்ன செய்யணும்னா அதை திருப்திப்படுத்தணும். நம்ம கண்ணை திருப்திப்படுத்தணும், காதை திருப்திப்படுத்தணும். நம்ம பார்க்குற ஒரு படம் பார்க்குறோன்னா அது மூலமாக ஒரு திருப்தி அடையுது, மனசை திருப்திப்படுத்துகிறோம். இப்படி நம்ம நல்ல உணவுகளை விரும்பி சாப்பிட்டு அதில் திருப்திப்படுத்துறது நாக்க, இப்படி திருப்தி அடையாது எல்லாமே நான் புலனுகர்ச்சிகளை திருப்திப்படுத்துறது. அந்த ஆசைகளெல்லாம் துறந்திருக்கக்கூடிய நிலை ஒன்று. 2வது தண்ணீர் திருப்தி அடைந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் பாருங்க, எதுலேயுமே அவருக்கு நாட்டம் இல்லை, தண்ணீர் தானே திருப்தி அடைந்தவர், முகமே பளிச்சுன்னு இருக்குது. அவர் வந்து சந்தோஷமான ஒரு நிலையில் இருக்கிறாரு. அவங்க வேறு எதுலேயும் அவருடைய புலன்கள் ஈடுபடாமல் அந்த நிலையில் இருக்கக்கூடிய இதுதான் பொதுவான அறிகுறிகள், ஒரு சோபர்மேனோட பொதுவான அறிகுறிகள் அப்படின்னு. அடுத்தது வந்து புலன் நிகழ்ச்சிகளை செயற்கையாக துறக்க முடியாது. இப்போ வந்து நம்ம புலன்கள் என்ன செய்யும்னா பார்க்கறதெல்லாம் விரும்பக்கூடிய நிலையில தான் நம்ம புலன்கள் வந்து ரொம்ப இது சென்சிட்டிவாக இருக்கும். அது வந்து எல்லாம் பார்க்கறதெல்லாம் விரும்பக்கூடிய நிலையில தான் எல்லாருக்குமே இயற்கையாக இருக்கக்கூடியது. அதனால் அதை செயற்கையாலாம் துறக்க வைக்க முடியாது. அப்போ எப்படி வந்து அதை மாற்றலாம் அப்படின்னா, கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டால், கிருஷ்ண கதைகள் வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே பிடித்தது. சின்ன வயசுலேருந்தே நம்ம கிருஷ்ண லீலைகளில் வந்து நம்ம வந்து ஆர்வம் கொண்டு கேட்போம். எத்தனை தரம் பார்த்தாலும் அந்த கிருஷ்ண லீலைகள் வந்து நமக்கு வந்து அலுப்பே தட்டாது. சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம வந்து இது பூதனையை கொன்னதோ, சகடாசுரனை அழித்ததோ, இல்லை அவர் காளிங்க நர்த்தனம் பண்ணதோ, இல்லை வந்து அவர் கோவர்த்தன மலையை தூக்குனதோ எதுவுமே வந்து நம்ம பல தர படிச்சிருக்கோம், பல தர கேட்டிருக்கோம். ஆனால் இப்போ ஒருத்தவங்க சொல்லும் போதும் நமக்கு புதுசாக வந்து என்ன செய்வோம், ஆர்வத்தோடு கேட்போம். அந்த ஏன்னா அவ்வளோ சுவை மிகுந்தது, கவர்ச்சி மிகுந்தது அவருடைய கதைகள். அப்போ அந்த கிருஷ்ண பக்தி இதை கேட்கறதுக்கு அதை பற்றி சொல்கிறதுமே வந்து கிருஷ்ண பக்தி தான். அதில் நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டோம்னா எந்த விதமான முயற்சியும் இல்லாமல், பெரும் முயற்சியெல்லாம் பண்ண வேண்டாம், நம்ம வந்து புலன்களை கட்டுப்படுத்துறது இதுதான் வழி.
நம்ம கிருஷ்ண பக்தியில் நம்ம புலன்களை திருப்பிடும் பொழுது அதுங்க வந்து தானாகவே அடங்கி விடுகின்றன. அந்த புலன்களை வந்து ஈஸியாக கட்டுப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இங்கே வந்து இஸ்கானில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் பாருங்கள், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இசைக்கருவிகளை வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தர் பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு வந்து சந்தோஷமாக அவங்கள புலன்களை வந்து திருப்தி அடைய வைக்கிறாங்க. கிருஷ்ண பக்தியில் இருக்குது. அப்போ வந்து செயற்கையாக வந்து திறக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கையாகவே வந்து அவங்க புலன்கள் கட்டுக்கடங்கினதாக இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. 56 மாதாஜி. குமுதா ரவி மாதாஜி படிங்க மாதாஜி. குமுதா மாதாஜி. ஓகே மதனா ரமேஷ் ஹரே பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 56 தானேங்க? ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி 56 தான் படிங்க. துகே துகே துகேஷ் துகேஷ் அனுகிருஷ்ண என்னங்க மாதாஜி? துக்கேஷ் படிங்க. துக்கேஷ் அந்த சக்கம் அது துக்கேஷ் அனுவிக்னமஹ மனாக சுகேஷு விகாதஸ்ரூபக விதாராக பய குரோதக ஸ்திதி ததீர் முனீர் உச்சைதேக மூவகை துன்பங்களால் பாதிக்கப்பட்ட மனம் உடையவனும் இன்பத்தில் மிக்க மகிழாதனும் பற்றுதல் பயம் கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டவனுமான ஒருவன் நிலைத்த மனமுடைய முனிவன் என்று அழைக்கப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மூவகை துன்பம் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? லெவல் 1ல சொல்லியிருப்பாங்களே உங்களுக்கு. ஓகே, நானே சொல்லிடுறேன். ஆதி ஆத்மிகா, ஆதி பௌத்திகா, ஆதி தெய்வீகா அப்படின்னு சொல்கிறது தான் மூவகை துன்பங்கள். 3 கைண்ட் ஆஃப் மிசரிஸ். நமக்கு வந்து இது வந்து உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்குமே நிகழக்கூடியது. இதோட விளக்கத்தை நான் பின்னாடி சொல்கிறேன். அந்த மூவகை துன்பங்கள்லேருந்து பாதிக்கப்படாத மனம், அந்த மூவகை துன்பங்களும் நம்மளை வந்து படுத்தும் பொழுது அதனால் பாதிக்கப்படாத மனம் உடையவனும் இன்பத்தில் மிக்க மகிழாகும். நமக்கு ஒரு சந்தோஷம், நம்ம வீட்டில் ஒரு நல்லது நடந்தோன்னா நம்ம துள்ளி குதிப்போம். வந்து நம்ம குழந்தை வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு, இல்லை வந்து ஒரு ஐஏஎஸ் படிப்பு கிடச்சிருச்சு, ஒரு டாக்டருக்கு சீட் கிடச்சிருச்சு அப்படின்னா உடனே சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷத்தோட மிகுதியை நம்ம வெளிப்படுத்துவோம். அந்த நேரத்தில் நம்ம அதை வெளிப்படுத்தாதவனும் அப்புறம் என்ன, வீதராக பயக்ரோத, ராகம்னா என்ன பற்றுதல், பயம்னா பயம், குரோதனா கோபம். அந்த பற்றுதல் பயம் கோபம் இதெல்லாம் யாருக்கும் எல்லாம் தோன்றி இருக்கும் பொழுது அதுலேருந்து விடுபட்டவன், அந்த பயமோ பற்றுதலோ கோபமோ இல்லாமல் யார் ஒருத்தன் இருக்கின்றானோ அவன் தான் யாருன்னா ஸ்தித தீர் முனி உச்சதே, நிலைத்த மனமுடைய முனிவன் என்று அழைக்கப்படுகிறான். இந்த நிலைத்த மனமுடையவனுடைய அறிகுறிகள் தான் அர்ஜுனர் வந்து கேட்குறாரு. பகவான் கிருஷ்ணர் வந்து பதில் சொல்லிட்டு வராரு. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அந்த மூகை துன்பங்களால் பாதிக்கப்பட மாட்டாங்க, இன்பத்தில் மகிழ மாட்டாங்க, பற்றுதல் பயம் கோபத்திலேருந்து விடுபட்டு இருப்பாங்க, நிலைத்த மனமுடைய முனிவன் என்று அழைக்கப்படுகின்றார்கள். அவங்க தான் அப்படிங்கிறது இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவன் அறிகுறிகள். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இவன் இன்பத்தில் இருக்கிறான், அவனோட முகம் காட்டி கொடுக்குது. இவன் துன்பத்தில் இருக்கிறான், அவனுடைய முகத்தை இப்படி காட்டுறாங்க. ஆனால் சமநிலை உடையவனுடைய முகம் இங்கே காட்டியிருக்கிறாங்க. அப்படி வந்து இருக்கக்கூடியவன் தான் நிலைத்த மனமுடையவன் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பற்றுதல் பயம் கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டவன், அவன் தான் வந்து நிலைத்த மனமுடையவன். அவங்க எப்படி ஏற்றுக்கொள்வார்கள், அவங்க எப்படி நடந்து கொள்வார்கள், நிலைத்த புத்தி மனமுடையவர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நம்ம ஸ்ரீல பிரபுபாதாவும் உதாரணமாக சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய துன்பங்களை அனுபவித்தாங்க. குடும்ப வாழ்க்கையில் இருக்கும் பொழுதும் சரி, சந்நியாசம் எடுத்துக்கிட்ட பிற்பாடும் சரி, அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்தது. அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, துவண்டு போகலை. அதே சமயத்தில் அவங்க வந்து பெரிய சாதனையெல்லாம் செஞ்சாங்க. இஸ்கான்லாம் 108 இஸ்கான்லாம் உருவாக்கி ரத யாத்திரையெல்லாம் பிரமாதமாக நடத்தினாங்க. அப்போ வந்து இன்பத்தினால துள்ளி குதிச்சாங்கன்னா இல்லை, அவங்க சாதனைக்காக அவங்க மகிழலை, கிருஷ்ண சேவைக்காக மகிழ்ந்தாங்க. கிருஷ்ண சேவை செய்ய முடிஞ்சுதே அப்படிங்கிற சந்தோஷம்தான் அடைஞ்சாங்க. அந்த மாதிரி நிலைத்த மனமுடையவர்களுக்கு அவங்கள உதாரணமாக இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து வெற்றியோ தோல்வியோ கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் பகவானுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உறுதியில் நிலையாக உள்ளான். இப்போ பார்த்திங்கன்னா
இங்கே என்ன பண்ணுறாங்க, இவங்க இஸ்கானில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டர் பக்தர் என்ன பண்ணுறாரு, பகவத்கீதை, பாகவதம், கிருஷ்ண கதை புஸ்தகம்லாம் எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுறாங்க. ஒரு இராணுவ வீரனோ இல்லை ஒரு போலீஸோ இல்லை பொதுமக்களோ யாராக இருந்தாலும் அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து விநியோகம் பண்ணக்கூடிய நிலையில் அவங்க வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அதில் வெற்றி தோல்வி எதுவுமே கிடையாது. அதனால் அவங்களுக்கு லாபமோ நஷ்டமோ எதுவும் கிடையாது. ஆனால் கிருஷ்ணருக்காக அவருடைய பக்தியை பரப்பணுங்கிறதுக்காக அவங்க வந்து இந்த மாதிரி சேவை செய்கிறாங்க. அந்த சேவை செய்கிறதுக்காக அவங்க எங்கே வேணுமோ இறங்கி வராங்க. அன்னைக்கு போன வாரம் நான் 3 நாள் வராத கிளாஸுக்கு வராதப்ப நான் திருநாங்கூர் வந்து கருட சேவை பார்க்க தான் போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 4 பேர் இஸ்கான்லேருந்து சன்னியாசிங்க வந்து அங்கே நிறைய புக்ஸை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக. அது பாண்டிச்சேரி எங்கே இருக்குது, நாங்கூருக்கு எதுக்கு வந்தாங்க, சீர்காழி பக்கம் வந்தாங்க. எதுக்காகன்னா புக்கை விநியோகம் பண்ண, ஏன்னா கூட்டாங்க லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த புஸ்தகங்களை விநியோகம் பண்ணி கிருஷ்ண பக்தியை பரப்புனாங்க. அந்த மாதிரி நிலையில் பகவானுக்கு சேவை செய்யணுங்கிற மன உறுதியோடு செயல்படுறவங்க தான் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவன் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்கிறாங்க. 58 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லதா சந்திரன் மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. बदासं हरद सायं कूर्मो कूर्मो अङ्ग्लीव सर्वस கூர்மோங்காணிவ कूर्मो काङ्नीव सर्वस इन्द्रियाणिन्त द्रियार्दोक्सस् नस्य प्रज्ञा பிரதிஷ்டிதா. மொழிபெயர்ப்பு: ஆமை தன் அங்கங்களை கூட்டிற்குள் இழுத்துக் கொள்வதைப் போல எவனொருவன் நம் புலன்களை புலனர்ச்சிக்கு பொருட்களிலிருந்து விலக்கி கொள்கிறானோ அவன் பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன் ஆவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஆமையை பார்க்காதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. ஆமை என்ன செய்யும், அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அதுக்கு விரோதி இல்லை யாரோ வந்து அதுக்கு துன்பம் கொடுக்க போகிறாங்கன்னு அது எப்போ உணருதோ உடனே என்ன செய்யும், அது 4 கால்கள் அந்த தலை எல்லாத்தையும் உள்ளே இழுத்துடும். உள்ளே அந்த கூட்டுக்குள்ளே இழுத்துடும். கூடு மட்டும்தான் தெரியும். அதுக்குள்ளே ஒரு பூச்சி இருக்குது, அதுக்குள்ளே ஒரு உயிரினம் இருக்குங்கிறது எல்லாருக்கும் டக்குன்னு தெரியாது. அப்படி கூடு மாதிரி தரையில் வந்து ஒரு கல் மாதிரி இருக்கும். அதோட எதிரிகள் வரும்பொழுது அது வந்து என்ன செய்யுது, தன்னுடைய உடலை வந்து உள்ளுக்குள்ளே இழுத்துக்குது, சுருக்கிக்குது, தன்னை காட்டிக்காமல் மறைச்சிக்குது. அது மாதிரி தான் ஒரு ஸ்தித தீர்முனி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய புலன்களை எல்லாம் புலனுகர்ச்சி பொருட்கள் இருந்து, புலனுகர்ச்சி பொருட்கள் எது, நம்ம வெளி உலகத்தில் பௌதிக உலகத்தில் பார்க்கக்கூடிய அனைத்தும் நம்மளை கவரக்கூடியது தான். அந்த பொருட்கள்லேருந்து தன்னுடைய கண்கள், காதுகள், மூக்கு, தோல், கை எல்லாத்தையும் வந்து விலக்கி கொள்கிறான். அப்படின்னா என்ன, அதில் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு புலனுகர்ச்சிக்கான விஷயங்களில் தன்னுடைய புலன்களை யூஸ் பண்ணாமல் அவங்க வந்து தன்னைத்தானே கட்டுப்படுத்திக்கிறாங்க. அவங்க தான் வந்து பக்குவ உணர்வில் நிலை பெற்றவன் அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு ஆமை உதாரணமாக இங்கே சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் மாதாஜி. மாதாஜி அடுத்த ஸ்லோகம் போட்டீங்களா மாதாஜி? போட்டேனே. 2.59. விஷயா மதனா மாதாஜி படிங்க. விஷயா வினிவர்தத்யே நிராஹரஸ்ய தேஹின ரச வர்ஜம் ரசோ இப்யஸ்ய பிரம் திருஷ்டவா நிவர்த்ததே. உடல் பெற்ற ஆத்மாவை புலனின்பத்திலிருந்து கட்டுப்படுத்துவதினாலும் புலனுணர்ச்சி பொருட்களுக்கான சுவை அப்படியே இருக்கும். ஆனால் புலனின்ப ஈடுபடுபவள் உயர்ந்த சுவையினால் ஒளிப்பவன் தனது உணர்வில் நிலை பெற்றுள்ளான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து என்ன சொல்றாங்க, விஷயா வினி வர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினகா அப்படின்னா என்ன, அதாவது இப்போ வந்து புலனின்பத்திலேருந்து நம்ம செயற்கையாக அந்த புலன்களை நம்ம கட்டுப்படுத்திட்டாலும் இல்லை, நம்ம அதாவது இயற்கையாக கட்டுப்படுத்துறது பகவானுடைய தொண்டு மூலமாக கட்டுப்படுத்துகிறோம். பகவானுடைய செயல்களில் நம்மளை புலன்களை ஈடுபடுத்தும் பொழுது இயற்கையாக வந்து புலன்கள் வந்து
கட்டுப்பாட்டுக்கு வருது. ஆனால் நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னு மனசில் நினச்சி நமக்கு வேணும்னு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மனசை வந்து கட்டுப்படுத்துவோம், நாமளே செயற்கையாக கட்டுப்படுத்துவோம். அப்படி கட்டுப்படுத்தும் பொழுது ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க அந்த ஆசைங்கிறது போயிடுமா? நமக்கு நிச்சயமாக போகாது. கண்ணால் வேணால் பார்க்க மாட்டோம், காதால் கேட்க மாட்டோம். ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ம வந்து பலகாலமாக அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த புலன்களோட சுவைகளை, அதை வந்து உள்ளுக்குள்ளே அது அப்படியே தான் இருக்கும். அப்போ வந்து அதை எப்படி ஒழிக்கிறது? அதுக்கு தான் உயர்ந்த சுவை. உயர்ந்த சுவைங்கிறது தான் இங்கே கிருஷ்ண உணர்வு. அந்த கிருஷ்ண பக்தியில் நம்ம புலன்களை மாற்றி திருப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து அவன் வந்து என்ன செய்வான், நல்ல உணர்வுக்கு வந்துடுவான். அப்படி அதாவது இப்போ ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ வந்து பால் பால் குடிக்கிறோம். பாலில் வந்து நமக்கு வந்து சில பேருக்கு வந்து என்ன செய்யுதுன்னு பால் அவ்வளோவா பிடிக்காது. பால் பிடிக்கல வந்து என்ன, பால் சுவையிற்று இருக்குதுன்னு வச்சுங்க, தண்ணியாக இருக்கிறதுனால சுவை இல்லாமல் இருக்குது அப்படின்னா பால் பிடிக்காது. பால் பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அதில் வந்து நம்ம என்ன செய்வோம், பாதாம் மிக்ஸோ இல்லை ஒரு ஹார்லிக்ஸோ இல்லை பூஸ்டோ ஏதோ ஒன்று கலந்து நம்ம அதை குடிக்கும் பொழுது அதில் கொஞ்சம் டேஸ்ட் வரும். அந்த டேஸ்ட்டில் வந்து நம்ம குடிப்போம். அதுதான் உயர்ந்த சுவை. அந்த உயர்ந்த சுவையை கண்டோன்னா அந்த தாழ்ந்த சுவையை நம்ம விட்டுடுவோம். பாலை குடிக்காமல் அந்த பாதாம் மிக்ஸ் கலந்த அந்த பாலை நம்ம குடிப்போம். எப்படியோ நமக்கு பால் உள்ளே போகுது. அந்த மாதிரி இங்கே வந்து எப்படி செய்யணும், நம்ம புலன்களை அப்படி தான் திருப்பணும். நம்ம புலன்களை வந்து தாழ்வான இந்த பௌதிக உலகத்தில் இருக்க உணர்வுகளில் திருப்பாமல் உயர்ந்த சுவையாக இருக்கக்கூடிய கிருஷ்ண உணர்வில் நம்ம புலன்களை திருப்பும் பொழுது அப்போ வந்து இந்த தாழ்ந்த உணர்வுகளை செய்யக்கூடிய அந்த புலன்கள் வந்து கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அதுபடி தான் வந்து அம்பரீஷ் மகாராஜா இருந்தார். அவர் வந்து தன்னுடைய புலன்கள் அனைத்தையுமே வந்து கிருஷ்ண உணர்வுக்காக பயன்படுத்தினார். அதை நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன், இந்த கிளாஸ்லேயே சொல்லிடுறேன். இப்போ வந்து இந்த ஆமையை காட்டியிருக்காங்க. எப்படி அமர்வார் அப்படின்னு கேட்டால், இந்த ஆமையை போல் தன்னுடைய எல்லா உறுப்புகளையும் உள்ளே இழுத்துக்குது இல்லையா ஆமை, அதை போல் வந்து சித்தை முனிவர் வந்து தன்னுடைய புலன்களையும் மனதையும் கட்டுப்படுத்துவார். தன்னுடைய விருப்பப்படி விடமாட்டார். அதை வந்து கட்டுப்படுத்தி என்ன செய்கிறாரு, புலன்களை புலனுகர்ச்சி பொருட்களிலிருந்து விலக்கி கொள்கிறார். அந்த நிலையில் பௌதிகத்தில் ஈடுபடாமல் அதை கட்டுப்படுத்துகிறார். அதை எப்படி பயன்படுத்துகிறார், புலன்களை கிருஷ்ணருடைய சேவைக்காக மட்டும் உபயோகப்படுத்துகிறார். உயர்ந்த சுவை, இதுதான் உயர்ந்த சுவை. அம்பரீஷ் மகாராஜா என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய கண்களை வந்து பகவானை பார்க்கறதுக்கு மட்டுமே, அடுத்ததில் கூட வரும்னு நினைக்கிறேன், இதில் வந்து அடுத்து சொல்கிறேன், தானாகவே பௌதிக இன்பம் சுவையற்று போகும் அளவிற்கு கிருஷ்ண பக்தி உன்னதமான சுவையுடையதாகும். அதாவது கிருஷ்ண பக்தியை யார் ஒருத்தவங்க சுவைக்கிறாங்களோ அது சுவைத்த பிற்பாடு தான் தெரியும் அது எவ்வளோ உயர்ந்த உன்னதமான சுவை அப்படிங்கிறது. அது உணர்வு வரையிலும் நமக்கு வந்து பௌதிகத்தில் தான் நாட்டம் அதிகமாக இருக்கும். உணர்ந்த பிற்பாடு அதை விட்டுட்டு யாரும் வெளிவர மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவர் ஆரத்தி காட்டுறாரு, அவருடைய சந்தோஷம் அவருடைய முகத்தில் தெரியுது. இந்த ஒரு ஒரு பழம் விற்கிற பெண்மணி வந்து கிருஷ்ணருடைய அந்த பால்வடிகிற முகத்தை பார்த்துட்டு பைசா எதுவும் கேட்காம பழங்களை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. ஆனால் கிருஷ்ணர் என்ன செய்கிறாரு, பதிலுக்கு அவங்களுக்கு நவரத்ன மணிகளையுமே அவர் வந்து அவருடைய கூடையில் வந்து நொப்புறாங்களாம். அந்த மாதிரி அதாவது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பகவானுக்கு செய்யக்கூடிய ஒரு தொண்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாடுறாங்க, ஆடுறாங்க, எல்லோருடைய முகங்களும் ஒரே சந்தோஷமாக இருக்குது. இதுதான் வந்து கிருஷ்ண உணர்வில் ஏற்படக்கூடிய இனிய சுவை அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த உன்னதமான சுவை வந்து எப்படி வரும்னா, அந்த பக்தி தொண்டில் ஈடுபடும் ஒருவருக்கு தான் அது வந்து புரிய வரும். நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன் அம்பரீஷ். இது 66வது படிங்க மாதாஜி. ரமேஷ் பிரபுஜி படிங்க பிரபுஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எததோ ஹ்யபி கௌந்தேய புருஷஸ்ய விவசிதः இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹ. அர்ஜுனா, கட்டுப்படுத்த முயலும் பகுத்தறிவுடைய மனிதனின் மனதையும் பலவந்தமாக இழுத்து செல்லும் அளவிற்கு புலன்கள் சக்தி வாய்ந்ததும் அடங்காததும் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அப்போ வந்து புலன்கள் எவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத இங்கே வந்து சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய புலன்கள் வந்து ஒரு பாம்புக்கு ஒப்பிடுறாங்க. பாம்பு, விஷமுள்ள ஒரு பாம்பு எப்படி இருக்குமோ அது போல தான் நம்மளுடைய புலன்களும் என்ன செய்யும், சக்தி மிகுந்தது. அந்த புலன்களை கட்டுப்படுத்துறதுங்கிறது ஒன்றும் சாதாரண காரியம் இல்லை. அது வந்து அர்ஜுனனே சொல்லுவார், என்னால் கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிறத. ஒரு காற்றை வந்து அடக்க முடியும், ஆனால் என்னோட மனசை அடக்க முடியல அப்படின்னு பகவான்கிட்ட அவர் சொல்லுவார். அந்த மாதிரி புலன்கள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது.
அதை வந்து ஒரு பகுத்தறிவுடைய மனிதன், அதாவது நல்ல அறிவு நாலேஜ் உள்ள ஒரு மனிதனால கூட என்ன செய்யுது, அந்த மனசை வந்து கட்டுப்படுத்தி புலன்கள் வந்து புலன்கள் செல்ற வழியில செல்லாம இருக்க முடியாது அப்படிங்கிறார். நம்மளுடைய 5 புலன்கள் இருக்கு, 6வது புலன் மனசு. அதுல ஏதாவது ஒரு புலன் வந்து ஒரு பக்கம் போயிட்டுனாலே மற்ற எல்லா புலன்களும் அது வழியே பின்னாடியே போயிடும். இப்போ கண்ணு ஒன்று பார்த்ததுன்னா கண் வழியே வந்து நம்மளுடைய மனசு, நம்மளுடைய மற்ற புலன்கள், கை காலையெல்லாம் ஓடும் அங்கே அதை நோக்கி. அந்த அளவுக்கு இந்த புலன்கள் வந்து சக்தி மிகுந்தது. மனசையும் அந்த புலன்களையும் கட்டுக்குள்ள வைக்கிறது ஒரு அறிவுள்ள மனிதரால கூட முடியாது அப்படிங்கிறத வந்து இங்க சொல்றாங்க. இப்ப வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, பக்தி உயர்ந்ததா ஞானம் உயர்ந்ததா? ஞானம். பக்தி தான் மாதாஜி. பக்தி தான் மாத்தி. பக்தி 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 தான். கரெக்ட். அதாவது பக்தி உயர்ந்தது மாதாஜி. சுஜாதா மாதாஜி மியூட் போட்டுங்க. அதாவது பக்தி பக்தி என்ன கோஹோஸ்ட் பண்ணிருங்க மாதாஜி. உங்களை பண்ணலன்னா இல்ல, அது லேப்டாப் நான் வெளியே வந்துட்டேன் மாதாஜி அதுல இருந்து. ஒரு நிமிஷம். எல்லாரும் மியூட்ல இருங்க ப்ளீஸ், எல்லாரும் மியூட்ல இருங்க. ஓகே, இப்போ பண்ணிட்டா பாத்துங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. தெரியுதா? தெரியுது மாதாஜி, ஸ்கிரீன் தெரியுது. ஓகே, இப்போ வந்து பக்தி தான் ஞானத்தை விட உயர்ந்தது. இப்போ வந்து அதனால தான் நமக்கு வந்து கர்மயோகம் ஞான யோகத்துக்கு நடுவில் பக்தி யோகத்தை வச்சிருக்கிறாங்க. நடுவில் இருக்கிறது எதுக்கு அப்படின்னா, ஒரு பெட்டிக்குள்ள ஆபரணம் நகையை நம்ம பொக்கிஷத்தை வந்து பெட்டிக்குள்ள பத்திரமா வச்சிருக்க மாதிரி நம்ம பக்தி யோகத்தை நடுவில் வச்சிருக்கிறாங்க. இதில் நம்மளுடைய பகவத்கீதையில் ஃபர்ஸ்ட் 6 வந்து கர்மயோகம், கடைசி 6 வந்து ஞான யோகம், நடுவில் தான் அந்த 6 சாப்டர் வந்து பக்தி யோகம். அதனால பக்தி தான் ஞானத்தை விட உயர்ந்தது. நம்ம ஞானம் இருந்து பக்தி செய்யாமல் இருந்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் நமக்கு அறிவே கிடையாது, ஞானமே கிடையாது, ஆனால் நம்ம பக்தி பண்ணுறோம்னா அதுதான் உயர்ந்தது. கோபியர்கள்லாம் என்ன படித்தாங்க? வேதங்கள் படித்தாங்களா? தவம் செஞ்சாங்களா? எதுவுமே செய்யலை. அந்த கோபியர்கள்லாம் வந்து அறிவில் குறைந்தவர்கள் தான். ஆனால் பக்தி இருந்தது அவங்கள்ட்ட, பிரேம பக்தி இருந்தது. அதனால பக்தி தான் வந்து ஞானத்தை விட உயர்ந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த நிலையில தான் நிலைத்த அறிவுடையவன் தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. புலனடக்கம். இங்க பாத்தீங்கன்னா இது வந்து இந்த 5 குதிரைகளை பூட்டிய ஒரு வண்டியில ஒருத்தர் வந்து போறாரு. அது யாருன்னா நம்ம தான் ஆத்மா. நம்முடைய ஆத்மா தான் அந்த வண்டியில உள்ள சவாரி பண்ணக்கூடிய அந்த உட்காந்துருக்காங்க. அவர் வந்து நம்முடைய ஆத்மா. ஆனா அந்த அந்த குதிரைகள் 5 என்ன அப்படின்னா அதுதான் வந்து இது நம்முடைய புலன்கள். அந்த ஒரு வண்டியை வந்து இழுத்துக்கிட்டு போகிறதுக்கு 5 குதிரை பூட்டின வண்டியில் ஒரு குதிரை ஒரு பக்கம் இழுத்துதுன்னா வண்டி நேர்பாதையில் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போகுமான்னா போகாது. ஏன்னா அது மாதிரி தான் நம்முடைய புலன்கள். கண் ஒரு பக்கம் இழுக்கும், காது ஒரு பக்கம் இழுக்கும், நம்மளுடைய மூக்கு ஒரு பக்கம் இழுக்கும். அப்படி நம்மளுடைய புலன்கள் வந்து ஒவ்வொரு திசையில் நம்மளை இழுத்துதுன்னா நம்மளுடைய நோக்கம் வந்து நிறைவேறாது. நம்மளுடைய நோக்கம் என்ன? ஆன்மீகத்தில் பகவானுடைய உலகத்துக்கு சென்று சேரணுங்கிறது நம்ம நோக்கம். அதில் வந்து நம்ம புலன்கள் அப்படி இப்படி மேய விட்டுட்டோம்னா நம்மளுடைய போக வேண்டிய இடத்துக்கு நம்மளால் போக முடியாது. அதனால தான் புலனடக்கம் வேணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது கிருஷ்ணர் தனது உணர்வை நிறுத்துபவன். எப்படின்னா அவங்களுடைய சிந்தனை வந்து கிருஷ்ணரில் இருக்கும், அவருடைய கைகள் வந்து கிருஷ்ணருக்காக இருக்கும். இதுதான் அம்பரீஷ் மகாராஜாவுக்கு உதாரணமாக சொல்லணும். அவருடைய கண்கள் வந்து பகவானுடைய திருவுருவத்தை பார்க்க மட்டுமே பயன்படுத்தினாரு. அவருடைய கைகளை வந்து பகவானை தொழறதுக்கு வணங்குவதற்கு மட்டும், அர்ச்சனை செய்வதற்கு மட்டுமே யூஸ் பண்ணாரு. அவருடைய காதுகளில் வந்து பகவானுடைய கீர்த்தனைகளையும் லீலைகளையும் கேட்பதற்காக வந்து அவர் யூஸ் பண்ணார். அவர் கால்கள் வந்து கோயிலுக்கு போகிறதுக்காக யூஸ் பண்ணாராம். அவருடைய மூக்கு எதுக்கு யூஸ் பண்ணுச்சு அப்படின்னா அவருடைய பூக்கள், அவர்கிட்ட அந்த இது இல்லையா, பகவானுடைய மார்பில் சூட்டிய அந்த மலர்களையும் அந்த துளசியும் முகர்றதுக்காக அவர் யூஸ் பண்ணாராம். அப்புறம் அவருடைய நாக்கு எதை யூஸ் பண்ணுச்சு அப்படின்னா அவருடைய பிரசாதத்தை உண்பதற்கும் அவரை பற்றி கீர்த்தன் பாடுறதுக்கும் யூஸ் பண்ணாராம். அப்படி நம்முடைய புலன்கள் எல்லாம்
பகவான் பக்கம் இப்படிதான் திருப்பணும். அந்த நிலையில நிறுத்துறவன் வந்து எப்படின்னா நிலைத்த மனமுடையவன். அப்படி அடுத்தது என்ன செய்யணும்? பகவானுடன் உறவு கண்டு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கோகுலத்தில் வந்து அவரை சுற்றி வந்து இந்த கோகுல சிறுவர்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்க? பகவானுடைய நண்பர்கள், தோழர்கள்ங்கிற உறவு முறையில் இருந்தாங்க. கோபியர்கள்லாம் வந்து பிரேம பக்தியில் ஈடுபட்டாங்க. இந்த யசோதை தாயார் வந்து வாத்சல்ய ரசத்தில் இருந்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ரசங்களில் பகவானோட உறவு கொள்கிறாங்க. நமக்கு எந்த நிலையில் பகவானோட உறவு கொள்ள விருப்பமோ அந்த நிலையில் நாமளும் என்ன செய்யணும்? பகவானுக்கு தொண்டு செய்யணும், சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு. அடுத்தது பிரதிஷ்டிதா, நிலை பெற்ற அப்படின்னா இப்போ வந்து ஒரு அறைக்குள்ளே ஒரு விளக்கு ஏற்றி வச்சோம்னா அது காற்றுல அசையாமல் அந்த தீபம் எப்படி சுடர்விட்டு எரியுமோ அதை போல் நம்மளுடைய மனசு வந்து என்ன செய்யக்கூடாது? எதுலேயும் அலைப்பாயாமல் கிருஷ்ணவர்களை நிலை பெறணும். ஒரு தீபத்தை போல் நிலை பெறணும், அசையாத தீபம் போல் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்கிறாங்க. செலக்ட் ஆகுது. மாதாஜி இங்க சைடுல வந்து வேணா கிளிக் பண்ணி பாருங்க மாதாஜி. சுஜாதா மாதாஜி இல்லனா சுதா மாதாஜி படிங்க மாதாஜி இந்த ஸ்லோகம் 62nd ஸ்லோகம். சுஜாதா மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. ध्यायतो विषयान् पुंसा संकस्तेषु प्रजायते संकात् सज्जायते कामात् क्रोधो प्रजायते. हरे कृष्ण माताजी. மொழிபெயர்ப்பு படிச்சிருங்க மாதாஜி, கீழ 3 லைன் இருக்கு. ஓகே மாதாஜி. மொழிபெயர்ப்பு. புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறார். இந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தியாயத்தோ விஷயான் பும்சக, அதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து ஒரு பொருளை பார்க்குறோம், அந்த பொருளை பற்றி அடுத்து சங்கஷ் தேஷு பஜாயத்தே அப்படின்னா என்ன? அந்த பொருளை ஏதோ ஒன்று கடத்தருக்கு போகிறோம், ஒரு பொருளை பார்க்குறோம், பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தோன்னே நம்ம என்ன பண்ணுறோம்? அதையே நினச்சிக்கிட்டு இருப்போம். நம்ம வீட்டில் அது இருக்காது அந்த பொருளை வந்து நம்ம சிந்திக்கலாம். எதுக்காக சிந்திக்கிறோம்? அதை நம்ம வாங்கலாமா, அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு நம்ம அதை பற்றி சிந்திக்கிறது. புலநோக்கு பொருட்கள்லாம் நம்ம இப்படி தான் நம்ம கண்கள்லாம் எப்படி போகுதுன்னா ஃபஸ்ட்டு கண்களும் காதுகளும் தான் நமக்கு புலன் பொருட்களில் முக்கியமாக என்ன பண்ணுது? பார்க்குறதும் கேட்குறதும். யாராவது ஒருத்தவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க வீட்டில் இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு. அப்போ வந்து அதை பற்றியே நம்ம சிந்திப்போம். இந்த மாதிரி அடுத்தது அது மேலே என்ன செய்கிறாங்க? பற்றுதல். சங்காத் சஞ்சாயதே காமன்னா என்ன? அதன் மேலே பற்றுதலை வளர்த்து கொள்கிறோம். அந்த பொருளையே நினச்சிக்கிட்டு இருக்கிறது, அதில் பற்றுதலை வளர்த்துக்கிறது. அந்த பற்றுதல்லேருந்து காமம், ஆசையை வந்து அதிகப்படுத்திக்கிறோம். அப்புறம் காமாத் குரோதோ விஜாயதே, காமத்திலேருந்து அடுத்தது என்ன வருது அப்படின்னா கோபம் வருது. ஏன் கோபம் வரணும்? நம்ம ஒரு பொருளை பார்க்குறோம், பார்க்கறது மேலே ஆசைப்படுறதுல அதை எப்படி கொண்டு வரலாம் நம்ம வீட்டுக்குங்கிறது நம்ம காமம், ஆசையை வளர்த்துக்கிறோம். கோபம் எங்கேருந்து வந்தது? அது நமக்கு வாங்க முடியல, நமக்கு கிடைக்காது அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு கோபப்படுறோம். அதுதான் வந்து குரோதம். காமத்திலேருந்து எப்படி கோபம் வருதுன்னா நமக்கு அது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு கோபம் வருது. நெக்ஸ்ட் மாதாஜி. சுதா மாதாஜி இருக்கீங்களா? இல்லனா சசிபிரியா மாதாஜி படிங்க மாதாஜி. சுதா மாதாஜி படிங்க மாதாஜி. भवन्ति सम्मोहः सम्मोहात् सम्प्रति विभ्रः सम्प्रति ब्रह्मसात् बुद्धिनाशो बुद्धिनाशत् प्रणश्यति. கோபத்திலிருந்து பூர்ண மயக்கமும் மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகின்றன. நினைவு குழப்பத்தினால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டதுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்வில் வீழ்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குரோதம் வரையிலும் பார்த்தோம். அந்த குரோதத்திலேருந்து அடுத்தது என்னது? குரோதாத் பவதி சம்மோகா. சம்மோகன்னா மயக்கம், பூரண மயக்கம். கோபம் அதிகமாச்சுன்னா நம்ம வந்து என்ன பேசுகிறோம், எப்படி நடந்துக்கிறோம், நீங்களே எல்லாம் உணர்த்திருப்பீங்க கண்டிப்பாக. உங்கள் அதிகபட்ச கோபம் வந்தோன்னா கை காலெலாம் நடுங்கும், வார்த்தை தடுமாறும், என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறே தெரியாமல் ஒரு நிலை.
அதாவது மயக்கத்திலேருந்து நினைவு நிலை இழக்கிறது. நம்ம செய்யக்கூடிய நம்மளோட சுயநிலையை விட்டு நம்ம மாறுறோம். அந்த நிலைக்கு நம்மளை அது என்ன செய்யுது, அந்த கோபம் கொண்டு தள்ளுது. அந்த நினைவு குழம்புறதுனால என்ன ஆகுறது, அப்புறம் புத்தி நாசம்னா புத்தி நாசமடையுது. புத்தி நாசமடையுதுன்னா என்ன, அறிவு இழந்துடுறோம். அறிவிழந்து நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள்லாம் வந்து தப்பான செயல்களை நம்ம செய்வோம், தப்பாக பேசுவோம். அதுதான் நடக்கும். அறிவு இழந்தவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கிறான். புத்தி நாஷாத் பிரணஷ்யதினா மீண்டும் ஜட வாழ்க்கை. நம்ம வந்து இந்த உலகத்துலேருந்து சென்ற பிற்பாடு மறுபடியும் நம்ம பிறப்பிறப்பு சுழற்சிக்கே நம்ம திரும்பி விழறோம். நமக்கு வந்து முக்தி கிடைக்காது அப்படிங்கிறது தான். இது எதுலேருந்து உற்பத்தி ஆகுது, நம்ம ஒரு பொருளை பார்த்து அந்த பொருள் மேலே பற்றுதலை வச்சு அது மேலே ஆசையை வளர்த்துக்கிட்டு அதுலேருந்து வரிசையாக வருது. இப்படி நம்ம அதனால் என்ன செய்யணும், பௌதீக பொருட்கள் மேலே, நிலையற்ற அந்த பொருட்கள் மேலே நம்முடைய எண்ணங்களை திருப்பக்கூடாது. ஏன்னா நம்மளை வந்து பிறப்பிறப்பு சுழற்சிக்கு தான் அது நம்மளை கொண்டு தள்ளும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒரு படிநிலைகளாக இங்கே காட்டியிருக்கிறாங்க. ஒரு நம்ம தோல்விக்கான படிநிலைகள் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா 8 விதமாக சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு புலநோக்கு பொருட்களை சிந்திக்கிறது. எப்படி சிந்திக்கிறோம், ஃபஸ்ட்டு பார்க்குறோம் அல்லது கேட்குறோம். காதால் கேட்குறோம் இல்லை கண்ணால் பார்க்குறோம். அப்புறம் அதை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம், அதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்போம் வீட்டில் வந்து. அப்புறம் பற்றுதலை வளர்த்து கொள்ளுதல், அந்த பொருள் மேலே நம்ம பற்றுதல் ஆசையை வளர்த்துக்கிறது. அந்த ஆசை வந்து பேராசையாக மாறும்போது அது காமமாக மாறுது. காமத்திலேருந்து என்ன வருது, கோபம். இது 4வது ஸ்டேஜ். கோபம் வந்துடுது. கோபத்திலேருந்து அதிகப்படியான கோபம் வந்து என்ன செய்யுது, பூரண மயக்கம். அந்த மயக்க நிலைக்கு நம்மளை தள்ளுது. மயக்கம் வந்தோன்னே என்ன ஆகுது, நினைவு நிலை இழப்பு. நம்மளுடைய இயல்பான நிலையை விட்டு அடுத்த நிலைக்கு நம்ம போயிடுறோம். அடுத்த 7வது என்ன சொல்லியிருக்கு, அறிவு இழக்கப்பட்டு விடுகிறது. நினைவு இழந்த உடனே நம்மளோட அறிவு வீழ்ச்சி அடையுது. கடைசியாக என்ன, தோல்வி அடைதல். நம்ம வந்து திரும்பவும் இந்த பிறப்பிறப்பு ஜென்ம மிருத்யு ஜரா வியாதின்னு சொல்லக்கூடிய இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம விழுந்து விடுகிறோம். இப்போ வந்து 8 விதமான நிலைகள் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே நம்ம தோல்வியோட படிக்கட்டுகள் அப்படின்னு. இதுலேருந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, புலன் பொருட்களை நம்ம பார்த்தனாலும் அது நமக்கு தேவையா இல்லையா, நமக்கு அவசிய தேவைன்னா நம்ம வாங்கணும். தேவையில்லாமல் வாங்கி வீட்டில் குமிக்கக்கூடாது, அதை பற்றி யோசிக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பக்தி தொண்டின் உதவி இல்லாததன் பலனே இந்த வீழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெண் வந்து எப்படி இருக்கிறாங்க, ரொம்ப சோகம் கவலை, அதில் போய் விழுந்து அவங்க அந்த தலகாணியில் முகத்தை புதைச்சிக்கிட்டு ஒன்று அழறாங்க, இல்லைன்னா கவலையோடு உட்காந்துருக்குறாங்க. இது வந்து இந்த மாதிரி வீழ்ச்சியான நிலை எதனால் ஏற்படுது, பக்தி தொண்டு, அவங்கள்ட்ட சர்வீஸ் டிவோஷனல் சர்வீஸ் இல்லை. பகவான் கிருஷ்ணர் மேலே தங்களுடைய மனசை திருப்பி இருந்தாங்கன்னா இந்த நிலைக்கு அவங்களோட நிலைமை வராது அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடமாக இங்கே வந்து காட்டியிருக்கிறாங்க. இப்போ கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் அவன் எப்படி இருப்பான் அப்படின்னு பார்க்கணும். இதுவரையிலும் நம்ம வந்து கிருஷ்ண உணர்வில் இல்லாதவங்களுடைய நிலையை நம்ம பார்த்தோம். இப்போ அவங்க இருக்கிறவங்களோட நிலை எப்படி இருக்கும், பார்க்கும் பொருட்களை கிருஷ்ணனுடைய சேவையில் எப்படி ஈடுபடுத்துவது என்று சிந்திப்பான். நம்ம பார்க்குற பொருளாக நமக்குன்னு யோசிக்காமல் அந்த பொருளை பகவானுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஒரு பூக்கடையை பார்த்தோன்னா அந்த பூக்களை வந்து பகவானுக்கு சாத்தலாமா, அவனுக்கு மாலை கட்டி போடலாமா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஒரு துணி கடைக்கு போனோமா, ஆஹா இந்த கலரில் ட்ரெஸ் எடுத்து பகவானுக்கு தைச்சா எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். நகை கடைக்கு போனால் இந்த நகை வந்து பகவானுக்கு சூட்னா எப்படி இருக்கும். இப்படி நம்ம பார்க்கக்கூடிய பொருட்களை எல்லாம் வந்து என்ன செய்யறது, பகவானுடைய சேவையில் ஈடுபடுத்துறது. இப்போ நம்மள்ட்ட இருக்கிற மொபைல், அதை பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்களா எல்லோரும் கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க, கிருஷ்ண பக்திங்கிற அந்த வகுப்பில் வந்து எல்லோரும் உட்காந்துருக்கீங்க, உங்களுடைய மொபைலை யூஸ் பண்ணுறீங்க, நம்மளுடைய லேப்டாப்பை அதில் யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே நம்ம வந்து கிருஷ்ணருக்காக ஈடுபடுத்தக்கூடிய அந்த நிலையில் நம்ம சிந்திக்கிறோம். அதுதான் வந்து இதில் வந்து கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் செய்யக்கூடிய செயல். கிருஷ்ணரின் மேல் பற்றுதல் உண்டாகும். இந்த மாதிரி செய்கிறதுனால என்ன ஆகும்னா கிருஷ்ணர் மேலே நம்முடைய பற்றுதல் வந்து அதிகப்படும். வந்து பொருள் பௌதிகத்தில் பற்றுதல் வைக்காமல் பகவான் மேலே பற்றுதல் வைக்கிறது. அடுத்தது கிருஷ்ணர் மேலே அன்பு. அந்த பற்றுதல் வந்து என்ன செய்யும், அதிகப்படியான அன்பை வந்து அவர் மேலே நமக்கு உண்டாக்கும். அவருடைய கோயிலுக்கு போகணும், அவருடைய திருவுருவத்தை பார்க்கணும், அவருக்கு எப்படி அலங்காரம் பண்ணலாம், இப்படின்னெல்லாம் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் அது ஒருவேளை அந்த பொருள் நமக்கு கிடைக்கலன்னா கூட, பார்க்குற அந்த பொருளை நம்ம வாங்க முடியல, நமக்கு கையில் அந்த அளவுக்கு பொருள் வசதி இல்லை அப்படின்னா கூட அது பகவானின் திட்டம் என்று ஒரு பக்தன் நினைப்பானா. ஒரு பொருளை ஆசைப்படுறான் பக்தன் பகவானுக்காக தான்,
அதை வாங்க அவனுக்கு பணம் இல்லை. அப்போ வந்து அவன் என்ன செய்வான், எதுவும் அப்படின்னு நினைப்பானோ. அந்த மாதிரி ஏமாற்றத்திலும் சேவை செய்யும் ஆசைதான் அதிகரிக்கும். ஒரு பொருள் கிடைக்கலன்னா கூட ஏமாற்றம் வந்து யாருக்கு வரும்? பௌதிகத்தில் இருக்கவங்க தான் ஏமாறுவாங்க. ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு அந்த ஏமாற்றம் கூட என்ன செய்யும், நமக்கு இன்னும் எப்படியாச்சும் அவருக்கு முயற்சி பண்ணி அதை செய்யணும், அவருக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற ஆசையை வந்து அதிகப்படுத்தும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. சேவை செய்யும் ஆசையை கிருஷ்ணர் நிறைவேற்றுவார். நம்ம பகவானுக்கு எது செய்யணும்னு நினச்சி நம்ம ஆசைப்பட்டாலும், எனக்கு ஒரு குருவார் சொன்னாங்க, ஆசைப்படுங்க, எல்லாரும் ஆசைப்படுங்கம்மா இருக்க அடிக்கடி சொல்லுவார். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட், அந்த கும்பகோணம் இஸ்கான் பிரசிடென்ட் வனமாளி கோபால்தாஸ்னு அவர் பேர். அவர் எப்போவும் அதான் சொல்லுவார், ஆசைப்படுங்க ஆசைப்படுங்கன்னு. எப்படி நம்ம ஆசையை வந்து பகவான் நிறைவேற்றுவாராம். நம்ம எது மேலே ஆசைப்படுறோம்? ஆன்மீகத்தில் தான் ஆசைப்படுறோம். அந்த ஆசையை தான் அவர் சொல்லார். அதுமாரி சேவை செய்யும் ஆசையை கிருஷ்ணர் நிறைவேற்றுவார். அவரே நம்மளுடைய ஆசையை நிறைவேற்றிடுவார். நான் ஆத்மா கிருஷ்ணருடைய நித்திய சேவகன் என்கிற நினைவு அதிகரிக்கும். அந்த அறிவில் நிலை பெறுவான். என்ன வரும்? நாம் எல்லாம் வந்து பகவானுடைய பார்ட் அண்ட் பார்சல், அவருடைய அங்க துணுக்குகள் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்கு வந்தோன்னா நம்ம என்ன செய்வோம்? நாம் வந்து நித்தியமான சேவகன், நாம் அவர் தான் ஆண்டவன், நாமெல்லாம் அடிமை, அவருக்கு தொண்டு செய்யறதுக்கு நம்ம தொண்டருக்கும் தொண்டனானவன் அப்படிங்கிற உணர்வு நமக்கு வந்து அதிகமாக வரும். அந்த நிலையில் அவன் அறிவில் நிலை பெறுவான். கிருஷ்ணரின் மீது பற்றுதல் விடுதலைக்கு வழிவகுக்கும். கிருஷ்ணர் மேலே இவ்வளோ பாசம் வைக்கிறதும் பற்று வைக்கிறதும் அன்பு வைக்கிறதும் அவருக்கு சேவை செய்கிறதும் நமக்கு என்னத்தை பலன் கொடுக்கும் அப்படின்னா, இந்த உலகத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். இந்த பிறப்பிறப்புலேருந்து நம்ம விடுதலை அடைந்து நித்தியமான ஆனந்தமயமான அந்த அறிவு நிறைந்த அந்த நிலையான உலகம் எது? பகவானுடைய அந்த வைகுண்ட கோலோகம்ங்கிறது. அங்கே வந்து இந்த துன்பமே இருக்காது. இங்கே இன்பம் துன்பம் ரெண்டும் இருக்குது. அங்கே வந்து துன்பமே இல்லாமல் வெறும் பூர்ணமான இன்பத்திலேயே இருக்கக்கூடிய ஆனந்தமயமான அந்த கோலோக விருந்தாவனத்துக்கு செல்லக்கூடிய நிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க? உயிருள்ளவை உயிரற்றவை அனைத்தையும் கிருஷ்ணருடைய சேவையில் ஈடுபடுத்தினால் நாம் அவர் மேல் அன்பை வளர்த்து கொண்டு அவரிடம் உறவை புதுப்பித்து கொள்ளலாம். இப்போ நம்மள்ட்ட இப்போ சொன்ன மாதிரி தான், நம்மள்ட்ட இருக்க மொபைலோ இல்லை அந்த லேப்டாப்போ எந்த ஒரு பொருளுமே நம்ம வந்து பகவானுடைய சேவைக்காக பயன்படுத்தும் பொழுது நமக்கு அவர் மேலே அன்பு உருவாகும். அவருக்கு நமக்கு உள்ள உறவை புதுப்பிச்சுக்கலாம். உறவு என்ன? அவரு தான் நமக்கெல்லாம் தகப்பன், நாமெல்லாம் அவருடைய குழந்தைகள். அந்த உறவு வந்து நம்ம மறந்துருக்குறோம். அந்த உறவை புதுப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இந்த மனித பிறவி. அதை புதுப்பிச்சுக்கலாம். எந்த நிலையில் வேணாலும் நம்ம வந்து அவரோட உறவு கொள்ளலாம். ஒரு தாசியனா, ஒரு தோழனா, ஒரு காதலனா, ஒரு இதுனா தாய் தந்தையரா, அவருடைய குழந்தையா, எப்படி வேணால் நம்ம அவர்கிட்ட உறவு நிலை கொண்டு அந்த உறவை நம்ம புதுப்பிச்சுக்கலாம். கிருஷ்ணரிடம் உறவை புதுப்பித்து கொள்வதே மனித வாழ்வின் குறிக்கோள். நம்மளுடைய மனித வாழ்வு எதுக்காக நமக்கு இந்த உடல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, நாம் வந்து தவறி விழுந்த ஆத்மாக்கள். நம்ம எல்லாருமே தவறி இங்கே வந்துட்டோம். தவறி விழுந்த ஆத்மாக்கள் தான். நம்மளுடைய நித்தியமான உலகம் அதுதான், உண்மையான வீடு அங்கே இருக்குது. ஆனால் நம்ம தவறி இந்த பூலோகத்தில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதை புதுப்பிச்சுக்கணும். பகவானுக்கும் நமக்கும் உள்ள அந்த உறவை புதுப்பிச்சுக்கிட்டு அவருடைய நித்தியமான உலகத்துக்கு போகிறது தான் இந்த மனித உடல் கிடைச்சதோட பயன். அதை விட்டுட்டு நம்ம வந்து இந்த உடலை வீணாக்கினோம்னா மறுபடியும் இன்னொரு உடல் நமக்கு கிடைக்கும். அது திருப்பி மனித உடல் தான் கிடைக்குமா அப்படிங்கிறது நிச்சயம் கிடையாது. நம்ம செய்யக்கூடிய கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு விலங்கோ பறவையோ மரமாவோ கூட நம்ம பிறக்கலாம். இல்லை நல்லது செஞ்சு தேவ உடல் கூட கிடைக்கலாம். ஆனாலும் நம்ம இந்த உடல்லாம் கிடைக்கிறதுக்காக நம்ம பாடுபட வேண்டாம். நம்ம அவருடைய உலகத்துக்கு போகிறதுக்காக என்ன செய்யணுமோ அதை தான் நாம் செய்யணும். அதுக்கான வழியை நம்ம ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திருநாவுக்கரசு பிரபுஜி படிக்கிறீங்களா? 2.64 64th ஸ்லோகம். இல்லனா படிங்க பிரபுஜி. மொழிபெயர்ப்பு படிக்கிறேன். படிங்க. எல்லா விதமான விருப்பு வெறுப்புகளிலும் இருந்து விடுபட்டு விடுதலைக்கான விதிகளால் புலன்களை கட்டுப்படுத்துபவன் கடவுளின் முழு கருணையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ராகத்வேஷ, ராகம்னா விருப்பு, துவேஷம்னு நம்ம படிச்சு கேள்விப்பட்டிருப்போம். துவேஷம்னா வெறுப்பு. எல்லா விதமான விருப்பு வெறுப்புகள்லேருந்து விடுபட்டு, அதான் இருமை. நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, ஒரு பொருள் மேலே இருக்கக்கூடிய ஆசை. ஒருத்தர் கண்டா நமக்கு வந்து பிடிக்கும், சில பேரை கண்டா பிடிக்காது. இதெல்லாம் தான் ராகத்வேஷம்னு சொல்கிறது.
பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, விருப்பு வெறுப்பு, இது எல்லாமே இதிலேருந்து விடுபட்டு விடுதலைக்கான விதிகளால் புலன்களை கட்டுப்படுத்தவன். புலன்களை கட்டுப்படுத்தினாதான் விடுதலை அடைய முடியும். அதுக்கான விதிகள் என்ன இருக்கு? நமக்கு 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க இஸ்கான்ல. யாருக்காச்சும் தெரியுமா 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்னன்னு? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, சூதாட்டம் பண்ணக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது, ம் அப்புறம் முறையற்ற உறவு இருக்கக்கூடாது. ம் இன்னும் ஒண்ணு வந்துட்டு போதை அந்த மாதிரி போதைப் பொருட்கள் போதைப் பொருட்கள் போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது. 4 வெரி குட், இருக்குங்க மாதாஜி. வெரி குட், வெரி குட். அந்த ஹரே மாதிரி கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விடுதலைக்கான விதிகள் இதெல்லாம் தான் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எல்லாம் நம்ம வந்து கடைபிடிக்கணும். இதெல்லாம் கட்டுப்படுத்தினாலே நம்ம வந்து என்ன செய்வோம்? கிருஷ்ண உணர்வுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவோம். கிருஷ்ண உணர்வுக்கு வந்தோம்னா கடவுளோட கருணை, அவருடைய மெர்சி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லா விதமான விருப்பு வெறுப்புகள்லேருந்து வெளியில் வரணும். அப்புறம் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை கடைபிடிக்கணும். புலன்களை வந்து கட்டுப்படுத்தணும். அப்புறம் கருணை, பகவானுடைய கருணையை நம்ம ஈஸியாக அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறது இங்கே சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மாதாஜி. உஷாமூர்த்தி மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? உஷாமூர்த்தி மாதாஜி, யோகேஸ்வரி மாதாஜி, விக்னேஷ் மாதாஜி மியூட் பண்ண முடியல மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆர்டரா போயிட்டு இருக்கோம் மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி மாதாஜி உஷாமூர்த்தி சரிங்க மாதாஜி. மாதாஜி. உஷாமூர்த்தி மாதாஜி இப்ப படிங்க. பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிர் அஸ்யா ஜாயதே பிரசன்ன சேதசு ஹ்யாசு புத்தி பர்யவதிஷ்டதே. இவ்வாறு கிருஷ்ண உணர்வில் திருப்தியற்றவனுக்கு ஜட உலகின் மூவகை துன்பங்களால் பாதிப்பு ஏற்படுவதில்லை. இத்தகைய திருப்தியற்ற உணர்வில் அவனது புத்தி வெகு விரைவில் நிலை பெறுகின்றது. ராதே கிருஷ்ண மாதாஜி. ராதே கிருஷ்ணா. இப்போ என்ன சொல்றாங்க? கிருஷ்ண உணர்வில் எப்படி திருப்தி அடையணுங்கிறது போன ஸ்லோகம் நமக்கு சொல்லிச்சு. அந்த திருப்தி அடைந்தவன் என்ன செய்வான்? இந்த ஜட உலகத்தில் உள்ள மூவகை துன்பம் நான் சொன்னேன்ல, ஆதி ஆத்மிகா. ஆதி ஆத்மிகான்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடலாலும் நம்ம உடல் மனசாலே அடையக்கூடிய துன்பங்கள். நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மனக்குழப்பம் இருக்கும், மன கஷ்டம் இருக்கும். அது ஒன்று. உடல் நோயால் நம்ம துன்பப்படுவோம். நம்ம உடலாலையும் மனசாலையும் துன்பப்படுறது தான் ஆதி ஆத்மிகா அப்படிங்கிறது ஒரு வகை துன்பம். இது எல்லாருக்கும் நடக்கக்கூடியது தான். அடுத்தது ஆதி பௌதிக். ஆதி பௌதிக்குன்னா என்ன? நம்ம வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகள், வீட்டில் இருக்கக்கூடிய நாய், பூனை, இல்லை கொசு வந்து நம்மளை கிடைச்சா நமக்கு வந்து தாங்க முடியல. கரப்பாம்பூச்சி வீட்டில் வந்ததுன்னா, பள்ளி வந்ததுன்னா நமக்கு பிடிக்காது. அதுங்களால வரக்கூடிய துன்பம். அப்புறம் நமக்கு சுற்றி இருக்கக்கூடியவங்க, நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க, அவங்களாலேயோ உறவு முறைகளாலேயோ ஏற்படக்கூடிய துன்பம் வந்து ஆதி பௌதிக் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது ஆதி தெய்வீக். ஆதி தெய்வீக்குங்கிறது நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. அது எப்படிப்பட்டது? இப்போ வந்து இப்போ பூகம்பம் வருது, வெள்ளம் வருது, பஞ்சம் வருது, வறட்சி வருது, கோவிட் மாதிரி வியாதிகள்லாம் வருது. இது எல்லாமே வந்து ஆதி தெய்வீக்குன்னு சொல்லப்படுது. ஆதி ஆத்மிக், ஆதி பௌதிக், ஆதி தெய்வீக். அந்த மூவகை துன்பங்களை அனுபவிக்காம யாருமே இங்கே தப்ப முடியாது. அந்த மூவகை துன்பங்களையும் அனுபவிக்காம இருக்கணும் அப்படின்னா யாருக்கு? கிருஷ்ண உணர்வில் திருப்தி அடைந்தவனுக்கு இந்த மூவகை துன்பங்களும் பாதிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தகைய திருப்தியுற்ற உணர்வில் அவனது புத்தி வந்து என்னது? வெகு விரைவில் நிலை பெறுகின்றது. எதில் நிலை பெறுது? கிருஷ்ண உணர்வில் நிலை பெறுகிறது அப்படின்னு ஒரு சோபர்மேனோட ஒரு நிலையான இது நிலையை வந்து இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதுதான் விதிகள் விடுதலைக்கான ஆனவை. அது நம்ம 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் சொன்னோம் இல்லையா? அதெல்லாம் வந்து நம்ம இந்த உலகத்திலேருந்து நம்ம வெளியேறதுக்காக நமக்கு வந்து கொடுக்கப்பட்டது. பலன்கள் என்ன அப்படிங்கிறதும் நம்ம வந்து படிச்சிட்டோம். உலகத்தை விட்டு இந்த பௌதிக துன்பத்திலேருந்து வெளியேறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பூரணமான திருப்தி அடைந்தவன் எப்படி இருக்கான் அப்படின்னா, சந்தோஷமான நிலை, தன்னில் தானே நிலை பெற்று சந்தோஷமான நிலையில் இருக்கக்கூடியவன். இங்கே மூவகை துன்பங்களால் பாதிக்கப்படாமல் இருக்கிறது இங்கே காட்டியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஆதி ஆத்மிக். தன் மனக்கவலையில் ஒருத்தர் இருக்கிறாரு, இது ஆதி ஆத்மிக். இந்த வந்து இங்கே வந்து ஒரு கொசு கடிக்குது அவரை கையில், அது வந்து ஆதி பௌதிக். இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளம் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது, வெள்ளம் ஏற்படுறதோ ஏதோ ஒரு புயலோ ஏதோ ஒன்று, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை வந்து ஆதி தெய்வ். இது வந்து மூவகை துன்பங்களில் இதில் பாதிக்கப்படாமல் இருக்கிறது.
அடுத்தது தெளிவான நிலையான புத்தி. அம்பரீஷ் மகாராஜா போல தன்னுடைய புலன்கள் அனைத்தையும் பகவான் மேல நிலைநிறுத்துறது. இது எல்லாம் நம்ம இதுவரையிலும் நம்ம படிச்சிட்டோம் இல்லையா? இப்ப 66வது ஸ்லோகம் யார் படிக்கிறீங்க? விக்னேஷ் வினோ மாதாஜி. வினோதினி மாதாஜிங்களா நீங்க? யோகேஸ்வரி மாதாஜி படிங்க. படிக்க மாதாஜி. படிங்க மாதாஜி. नास्ति बुद्धिर अयुक्तस्य न चायुक्तस्य पावना न चापावयदशन्ति அசாந்திய குதத் சுகம். மொழிபெயர்ப்பு. பரமனின் ஸ்ரீ கிருஷ்ண உணர்வின் மூலமாக தொடர்பின்றி தெய்வீக அறிவையோ கட்டுப்பாடான மனதையோ அடைய முடியாது. இவையின்றி அமைதிக்கு வழி இல்லை. அமைதி இல்லாவிடில் ஆனந்தம் எவ்வாறு உண்டாகும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒருத்தவங்க எப்படி ஆனந்தம் அடைவாங்க அப்படின்னா அமைதி இருந்தாதான் ஆனந்தம் அடைவாங்க. அந்த அமைதி எங்க இருந்து வரும்? கடவுளோட தொடர்பு இருந்தா மட்டும்தான் அந்த அமைதி கிடைக்கும். அது எப்ப அதாவது தெய்வீக அறிவும் கட்டுப்பாடான மனசும் இருந்தாதான் என்ன செய்ய முடியும்? அமைதி கிடைக்கும். நம்ம மனசு அலபாஞ்சுக்கிட்டே இருந்தா அமைதி கிடைக்காது. அந்த அமைதி இருந்தாதான் ஆனந்தம் உண்டாகும். இது எல்லாமே பூர்ண மூல காரணமா எது இருக்குது? பகவானுடைய உணர்வுல நாம இருக்கிறது. பகவானுடைய தொடர்பு இல்லாம நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதுல நம்ம மனசை கட்டுப்படுத்த முடியாது. நம்ம அமைதியா இருக்க மாட்டோம், ஆனந்தமும் அடைய மாட்டோம். அதனால முக்கியமா எது செய்யணும்? நம்ம பகவானுடைய உணர்வுல அவருடைய தொடர்புல 5 விதமான ரசங்கள்ல என்னென்ன ரசம் அப்படின்னா சாந்த ரசம், சாக்கிய ரசம், தாசிய ரசம், வாசல்ய ரசம், அப்புறம் பிரேமரசம். இந்த 5 விதமான ரசங்கள்ல பகவானுடைய தொடர்புல நாம இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 67. ஜெயஸ்ரீ மாதாஜி இதை படிச்சிருங்க மாதாஜி. 67 படிக்கிறேன் மாதாஜி. இந்திரியாணாம் ஹி சரதாம் யன் மனோனு விதீயதே தத் அஸ்ய ஹரதி பிரஜ்யானாம் வாயுர் நாவாம் இவாம் வசி. மொழிபெயர்ப்பு. நீரின் மீதுள்ள படகை கடுங்காற்று அடித்துச் செல்வதைப் போல அலைபாயும் புலன்களில் ஏதேனும் ஒன்றின் மீது மனம் ஈர்க்கப்பட்டு விட்டால் அந்த ஒரே ஒரு புலன் கூட மனிதன் அறிவை இழுத்து சென்றுவிடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ ஒரு படகு தண்ணியில இருக்குது. ஒரு கடலோரத்தில் என்ன செய்வாங்கன்னா பேக் வாட்டர்னு சொல்லுவாங்க. அந்த பேக் வாட்டரில் பார்த்தீங்கன்னா அங்கே படகு ஒரு கயிறு கட்டி வச்சுருப்பாங்க. அந்த துறைமுகம் மாதிரி இருக்கிற இடத்துல கயிறு கட்டி வச்சுருப்பாங்க. கயிறு கட்டலைன்னா அந்த படகு என்ன ஆகும்னா காற்றுல அடிச்சுக்கிட்டு போயிடும். காற்று அடிக்கும் போது எந்த திசையில் காற்று போகுதோ அந்த திசையில் அந்த படகு அடிச்சுக்கிட்டு போயிடும். அதுவும் கடுங்காற்றுனா கண்ணாமண்ணான்னு அடிச்சுட்டு போயிடும். அந்த படகு அந்த இடத்துல இருக்காது. அதை போல தான் நம்மளுடைய புலன்கள் என்ன செய்யுதுன்னா நம்ம அலைப்பாயும் புலன்கள் மனசு நம்ம ஒரு நிலையில் நிறுத்த முடியாத அளவுக்கு நம்ம புலன்கள் கட்டுப்பாடற்ற நிலையில் நம்ம புலன்கள் அலைப்பாயும். அந்த நிலையில் நம்மளுடைய மனம் ஈர்க்கப்பட்டதுன்னா புலன்கள் வழியாக ஒரு பொருள் மேலே உள்ள ஆசையினால நம்ம அந்த ஒரு புலன் கண் எடுத்துக்கலாம், இல்லை காது எடுத்துக்கலாம், இல்லை மூக்கை கூட எடுத்துக்கலாம், இல்லை நாக்கை கூட எடுத்துக்கலாம். எந்த புலனோ அந்த புலன் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு நினச்சதுன்னா அது மனசு என்ன செய்யும்? மனசு அதே வழியில தான் போகும். அந்த ஒரே ஒரு புலன் ஆசையை நிறைவேற்றுறதுக்கு மனம் என்ன செய்யும்? அது வழியில ஓட ஆரம்பிச்சிடும். அப்போ மனம் ஓடிச்சுன்னா நம்முடைய அறிவும் அந்த இடத்துக்கே போயிடும். அறிவு நிலையை நிறுத்த முடியாது. ஒரு படகு போல தான் நம்மளுடைய எண்ணங்கள் என்ன செய்யுது? ஒரு புலன் போற வழியிலேயே நம்மளுடைய மன அறிவும் போயிடுது. அது மாதிரி செய்யக்கூடாதுங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. பரமனுடன் தொடர்பு இல்லை என்றால் பகவானோட நம்ம தொடர்பு வச்சுக்கலன்னா என்ன ஆகும் அப்படின்னா இதுதான் பலன் என்ன? அமைதியோ ஆனந்தமோ கிடையாது. இவங்க மாதிரி தான் இருப்பாங்க. அடுத்தது கட்டுப்பாடற்ற புலன்கள், ஆழ்ந்த மயக்கத்துல இவங்க இருக்கிறாங்க. அந்த புலன்கள்லாம் அவங்க சொன்ன பேச்சை கேட்கல அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. கட்டுப்படுத்தப்பட்ட புலன்கள் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அனுகூலமான காற்று போல உதவி செய்யும். அதே புலன்களை நம்ம கட்டுப்படுத்திட்டோம்னா இப்போ அம்பரீஷ் மகாராஜா எப்படி கட்டுப்படுத்தினார் அவர் புலன்களை, அது மூலம்னா காற்று நமக்கு அனுகூலமான திசை. நம்ம எந்த திசைக்கு நம்ம போகணுமோ அந்த திசையில் காற்று அடிச்சதுன்னா நமக்கு எப்படி ஈஸியாக நம்ம பயணம் பண்ண முடியுமோ, எதிர் திசை வந்தால் தான் நம்மளால் நீச்சல் கூட பண்ண முடியாது. நீச்சல் அடிக்கிறவங்களுக்கு கூட அந்த காற்று உதவி செய்யும். அதுபோல் அந்த ஆன்மீக முன்னேற்றத்துக்கு அனுகூலமானது எதுன்னா கட்டுப்படுத்தப்பட்ட புலன்கள். பார்த்தீங்கன்னா இந்த 5 புலன்கள் பாருங்க, கண்கள், காதுகள்,
அப்புறம் நம்மளுடைய கைகள், அப்புறம் வாய், அப்புறம் மூக்கு, இது எல்லாமே வந்து எதில் ஈடுபடுத்தணும்? பகவானுடைய இதில் ஈடுபடுத்தணும். இங்கே பார்த்தீங்கன்னா இவர் வந்து சாண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய வாயால் அவர் சாண்டிங் பண்ணுறாரு. இவர் வந்து கீர்த்தனைகளை கேட்குறாரு. இவர் கைகளால் ஆராதனை காட்டுறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதம் பிரசாதம் வந்து வச்சுருக்குறாங்க. அது வாயால் உணவு சாப்பிட்றது. மூக்கு வந்து என்ன செய்யுது? இந்த பகவானுக்கு சூட்டிய மலர்களை நுகருதல். இந்த மாதிரி நம்ம புலன்களை வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 68 மாதாஜி. பவானி மாதாஜி படிக்கிறீங்களா? हरे कृष्ण माताजी। तस्मात् यस्य महाबाहो निगृहीतानि सर्वशः इन्द्रियाणि तेभ्यस्तस्य प्रज्ञा प्रतिष्ठिता। எனவே பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, எவனுடைய புலன்கள் புலனர்ச்சி பொருட்களிலிருந்து முற்றுமாக விலக்கப்பட்டுள்ளதோ அவன் நிச்சயமாக நிலைத்த அறிவுடையவன் ஆகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரமணி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் படிப்பாங்க மாதாஜி. ஓகே. அதாவது மகாபாகோ, மகா பயம், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா அப்படின்னு அர்ஜுனன் வந்து கூப்பிடுறாரு. பகவான் என்ன சொல்றாரு? யாருடைய புலன்கள்லாம் புலனுகர்ச்சி பொருட்கள்லேருந்து முற்றிலுமாக விளக்கப்பட்டுள்ளதோ, சுத்தமாக அதுலேருந்து விருப்பம் இல்லாமல் அதை வெறுத்துட்டு பகவானுடைய வழியில் யார் ஒருத்தவங்க வந்து தன்னுடைய புலன்களை நிலைநிறுத்துகிறாங்களோ அவங்க தான் நிலைத்த அறிவுடையவன். அவன் தான் வந்து சித தீர்முனி, சோபர்மேன் அப்படின்னு பகவான் சொல்கிறார். அந்த நிலையில் யாராலெல்லாம் இருக்க முடியும்? மகாபரிய பரமாத்மா அந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த பரமஹம்சா நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களால் தான் அந்த நிலைக்கு உயர முடியும். நாமெல்லாம் அதுக்கான முயற்சியை தான் நம்மலாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அம்பரீஷ் மகாராஜெல்லாம் அதில் தான் இருந்தாங்க. அதனால தான் வந்து துர்வாசர் விட்ட சாபம் வந்து அவருக்கு ஒன்றுமே பண்ணல. சுதர்சன சக்கரமே வந்து அவரை வந்து காப்பாத்துச்சு. அந்த நிலை எப்படிப்பட்ட நிலை? அவர் எந்த விதமான புலனுகர்ச்சியிலையும் ஈடுபட மாட்டார். ஜனக மகாரிஷி எல்லாம் வந்து ஜனக மகாராஜா ராஜாவாக இருந்தாலும் அவர் ராஜ ரிஷியாக வாழ்ந்தார். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்க தான் இங்கே சோவர்மேன் அப்படின்னு வந்து இங்கே சொல்லியிருக்கிறாங்க. 69 மாதாஜி. வினோதினி மாதாஜி உங்களால அன்மியூட் பண்ண முடியுதுங்களா? விக்னேஷ் வினோ. ஓகே, இன்னும் படிக்காதவங்க கோமதி சரி ரமணி மாதாஜி படிச்சிருங்க. या निशा सर्वभूतानां तस्यां जागर्ति संयमी यस्यां जागृति பூதானி சா நிஷா பஷ்யதோ முனேஹே. மொழிபெயர்ப்பு: எல்லா உயிர்களுக்கும் இது இரவோ அது சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழித்தெழும் நேரமாகும். எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தெழும் நேரமோ அது ஆய்வறிவு கொண்ட முனிவனுக்கு இரவாகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆய்வறிவு கொண்ட மனிதன் அவன் தான் வந்து இங்கே நிலைத்த மனமுடையவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா உயிர்களும் எப்போ வந்து இரவுல வந்து தூங்குவாங்க. ஆனால் கட்டுப்பாடுடைய இந்த பக்தியில் நிலை பெற்றவர்கள் எப்போ எழுந்திருக்கிறாங்க? இரவு 2:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிடுறாங்க. 2:30 மணிக்கு எழுந்துச்சு என்ன கோயில்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா 2:30க்கெல்லாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து பூஜைக்கு பகவானுக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணி ஆராதனை 4:30 மணிக்கு வந்து அவங்க தீபாரத்தி காட்டணும்னா அவங்க ஒரு 2:30க்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து பகவானுக்கு அலங்காரம்லாம் பண்ணாதான் வந்து அதுக்கு நைவேத்தியம் பிரசாதங்கள்லாம் தயார் பண்ணி கொண்டு வந்தால் தான் அந்த ஆரத்தி வந்து கரெக்டாக அந்த 4:30 மணிக்கு காட்ட முடியும். அது மாதிரி எல்லாரும் தூங்குறாங்க. அந்த தூங்குற நேரத்தில் அங்கே பக்தர்கள்லாம் என்ன செய்கிறாங்க? ஏந்திரிக்கிறாங்க. அந்த எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ அது சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கு விழித்தெழும் நேரம். எல்லா உயிர்களுக்கும் எது விழித்தெழும் நேரமோ அது ஆய்வறிவு கொண்ட முனிவனுக்கு இரவாகின்றது. அந்த நேரத்தில் எல்லாரும் ஏந்திரிப்பாங்க. ஆனால் அவங்க என்ன இருப்பாங்க? தியானத்தில் இருப்பாங்க. அந்த நிலை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கட்டுப்பாடுடைய புலன்களை பற்றி இங்கே கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய கை, கண்ணு, மூக்கு, நாக்கு, காது. அடுத்தது பற்றுள்ளவையா பற்றற்றவையா? பற்றுடையவனுடைய கைகள் வந்து எப்படி இருக்கு? கயிறு போட்டு இறுக்கி கட்டி இருக்கு. கட்டுண்ட நிலை, கண்டிஷன் சோல். நாம் எல்லாருமே கட்டுண்ட நிலையில தான் இருக்கிறோம். அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. பற்றற்றவை எப்படி இருக்கு? 2 கையும் விரிச்சிட்டு எந்த வித சுதந்திரமாக இருக்கிறாங்க. நாம் வந்து பற்றுடையவனாக இருக்கணுமா பற்றற்றவனாக இருக்கணுமா அப்படிங்கிறத நாம தான் வந்து தீர்மானிக்கணும். 70 மாதாஜி. அம்பிகா மாதாஜி படிங்க மாதாஜி. அபூரியமானம் அசல பிரதிதிஷ்டம் சமுத்திரம் அப பிரவிஷ்யந்தி யத்வம் தத்வ காமபியம் பிரவிஷ்யந்தி சர்வே
சாந்திம் அப்னோதி காமி. நதிகள் கடலில் வந்து கலந்தாலும் கடல் மாறுவதில்லை. அதுபோல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன் மட்டுமே அமைதியை அடைய முடியும். அத்தகு ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புவனா அல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து ஒரு உதாரணம் அனாலஜி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து கடல்ல வந்து எத்தனையோ நதிகள் வந்து கலக்குது. ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் பலவிதமான நதிகள். இங்கே காவேரி போய் கலக்குது, அங்கே கங்கை போய் கலக்குது, கோதாவரி போய் கலக்குது. ஒவ்வொரு கடல்களும் எப்படி நதிகளும் எங்கே போய் கலக்குதுன்னா கடைசியில் கடல்ல போய் கலக்குது. எங்கேயோ உருவாகும், ஆனால் கலக்கிறது இடம் வந்து சேர்ற இடம் வந்து எதுனா கடல் தான். சரி, இத்தனை நதிகள் வந்து கடல்ல வந்து கலக்குதே, அதனால அந்த கடலுக்கு ஏதாவது மாறுபாடு ஏற்படுதா? அது வந்து கரையை விட்டு தாண்டி இந்தாண்ட வந்துடுதானா? இல்லை, அது இருக்கிற இடத்துலையே தான் இருக்குது. அது எப்பவும் போல தான் இருக்குது, எந்தவித மாறுதலும் இல்லாமல். அது மாதிரி தான் ஒரு சோபர்மேன் எப்படி இருப்பாங்கன்னா, பலவிதமான ஆசைகள். அவன் வந்து இந்த உலகத்தில் நம்ம பார்க்கறதுக்கெல்லாம் நம்ம வந்து ஆசை, அதான் தடையின்றி வரும் ஆசைகள்ங்கிறாங்க. இந்த ஆசைகளுக்கு அளவே கிடையாது. இது ஒரு ஆசை முடிஞ்சோன்னா இன்னொரு ஆசை வரும் நமக்கு. அது மாதிரி தடையில்லாமல் வரக்கூடிய எந்த ஆசைகளாலையும் பாதிக்கப்படாத நிலையில் இருக்கக்கூடியவன் தான் வந்து என்ன செய்வான், நிலை பெற்ற மனம், அமைதியை அடையக்கூடிய அந்த சோபர்மேனாக ஒருவன் இருக்க முடியும் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்கிறாங்க. 71 மாதாஜி. உமாபதி பிரபுஜி படிங்க பிரபுஜி. அடுத்தது லக்ஷ்மி மாதாஜி. உமாபதி பிரபுஜி, லக்ஷ்மி மாதாஜி, கோமதி மாதாஜி, 3 நான் படிக்கட்டுங்களா? படிங்க மாதாஜி. காமான்யः சர்வான் புமன் சரதி நிஸ்பருக நிர்மமே நிராகங்கரः சா சந்தியாம் அதிகசதி. ஒளிபேர்ப்பு. புலனுகர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களை துறந்தவனும் ஆசைகள் இல்லாதவனும் உரிமையாளன் எனும் எல்லா உணர்வுகளை துறந்திருப்பவனும் அகங்காரம் இல்லாதவனுமான ஒருவனே உண்மை அமைதியை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ உண்மையான அமைதியை யாரால அடைய முடியும் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்கிறாங்க. புலனுகர்ச்சிக்கான விகாய காமான் அப்படின்னா புலனுகர்ச்சிக்கான எல்லா விருப்பங்களையும் துறந்தவன், நம்ம ஆசைகள் எல்லாம் விட்டவன், அப்படிப்பட்டவனும் உரிமையாளன், அதாவது நிர்மமோ, எல்லாத்துலேயும் உரிமை, என்னோடதுங்கிற அந்த உரிமை, நான் எனது அப்படிங்கிற அந்த உரிமை. பொருள்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பொருள், இந்த வீடு என்னது, இந்த கார் என்னது அப்படிங்கிற அந்த உரிமையெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா? அந்த உரிமைகளெல்லாம் அந்த உணர்வுகளெல்லாம் துறந்தக்கூடியவன். அடுத்தது என்ன? அகங்காரம் இல்லாதவனும் ஆன ஒருவனே உண்மை அமைதியை அடைய முடியும். உண்மையான அமைதியை யார் ஒருத்தங்களால் அடைய முடியும்? எல்லா விருப்பங்களையும் துறக்கணும், ஆசைகளை துறக்கணும், உரிமையை துறக்கணும், அகங்காரம் இல்லாமல் இருக்கணும். இத்தனையும் செஞ்சாதான் ஒருவன் அமைதியான நிலையில் இருக்க முடியும். இப்போ நம்மெல்லாம் அமைதியேற்றி தவிக்கிறதுக்கு காரணம் என்ன? நம்மள்கிட்ட இந்த குணங்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு பாடமாக எடுத்துக்கணும். அலைப்பாயாத தன்மை. இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட ஒரு காற்று வீசாத அறையில் உள்ள தீபம் போல், ஒரு சுடர் விட்டு எரிகிற அந்த தீபம் போல் நம்மளுடைய மனசு எப்படி இருக்கணும்? ஸ்திரத்தன்மையில் இருக்கணும். அப்புறம் விருப்பமற்ற நிலை. நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்த பௌதிகத்திலலாம் நிலையில்லாத வாழ்க்கை இது. அதில் இருக்க ஆசைகளை நம்ம விட்டுடணும். அடுத்தது புலனுகர்ச்சிக்கான விருப்பங்களை துறந்திருத்தல், உரிமையாளன் என்னும் உணர்வுகளை துறந்திருத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல். இது எல்லாமே நம்முடைய ஸ்ரீல பிரபுவதாவுக்கு இருந்திருக்கு. அதனால தான் அவங்க படத்தை இந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி நிலைகளில் நம்மளை வந்து நாம் என்ன செய்யணும்? அந்த நிலைக்கு நாம் உயரணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு சொல்லியிருக்காங்க. கடைசி ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? லக்ஷ்மி மாதாஜி படிங்க மாதாஜி. வாசிங்க. ஏஷா பிராமி ஸ்திதி பார்த்த நைனாம் பிராப்ய விமுச்யதி சதீச்யாம் அந்தர்சாலே பி பிரம்ம நிர்வாணம் சிந்தி. மொழிபெயர்ப்பு. இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பமடைவதில்லை. இந்த நிலையை தனது மரண தருவாயில் அடைபவனும் கூட இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைகிறான். ஹரே கிருஷ்ணன்.
ஹரே கிருஷ்ணா. இப்போ இதுவரையும் நம்ம பார்த்தோம் என்னென்ன குணநலன்கள் இருந்தால் மன அமைதி அடைய முடியும். மன அமைதி அடைகிறதுனால பகவான் மேலே கிருஷ்ண உணர்வு பற்றுதலை எப்படி வளர்த்துக்க முடியும், அவர் மேலே எப்படி அன்பு செலுத்த முடியும், அவருக்கு எப்படி பக்தி தொண்டு செய்ய முடியும், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இதுதான் ஆன்மீகமான தெய்வீகமான ஒரு வாழ்வுக்கு வழியாக வந்து இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையை அடைந்தவன் என்ன செய்வான்? குழப்பம் அடைய மாட்டான். வாழ்க்கையில் அவனுக்கு எந்த விதமான குழப்பங்களோ கவலைகளோ துக்கமோ துயரமோ எதுவுமே ஏற்படாது. அந்த நிலையை தனது மரண தருவாயில் அடைந்தவங்களோட கடைசி நிமிஷம், இப்போ இதுவரையும் வாழ்நாள் பூரா நம்ம வீணாக்கிட்டோமே, சின்ன வயசுலேருந்து நம்ம படிக்கலையென்னலாம் யாரும் வருத்தப்பட வேணாம். இப்போ வந்துட்டோம் பக்தி நிலைக்கு. இந்த நிலையிலேருந்து நம்ம வழுவாமல் இதுலேருந்து மாறாமல் இதுலேயே நம்ம கண்டினியூ பண்ணோம்னா நம்ம என்ன செய்ய முடியும்? இறைவனின் திருநாட்டிற்குள் நாமளும் நுழைய முடியும். இந்த பிறவிலேயே நமக்கும் என்ன இந்த நிலை கிடைக்கும். இதுக்கு கட்வாங்க மன்னருடைய ஒரு கதை கூட நான் சொல்கிறேன் உங்களுக்கு. கட்வாங்கருங்கிற ஒரு ராஜா வந்து இருந்தார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த அப்போ பழைய காலத்துலலாம் வந்து அவங்கெல்லாம் தேவ உலகம் வரையிலும் போகிறதுக்கான சக்தி படைத்தவர்களாக இருந்தாங்க. சத்தியகா உலகத்தில் வாழ்ந்தவங்கெல்லாம் அப்படிப்பட்ட சக்தி படைத்தவங்க. அதனால் அவங்க என்ன செஞ்சாங்க, அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நடக்கும் பொழுது அவருக்கு போய் தேவர்களுக்காக அவர் வந்து போர் புரிகிறாரு, துணை செய்கிறாரு, அசுரர்களை அழிக்கிறதுக்கு உதவி செய்கிறாரு. அதுக்குள்ளே இங்கே வந்து பூலோகத்தில் வந்து என்னது பல வருட காலம் அவருக்கு போயிடுது. அவருடைய வாழ்க்கை காலமே முடிய போகிற காலகட்டம் வந்துடுது, அவருக்கு தெரியல. அப்போ தேவர்கள் கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து உதவி பண்ணீங்களே, உங்களுக்கு நாங்கள் என்ன பரிசு கொடுக்க, நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் தர்றோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, எனக்கு இன்னும் எவ்வளோ காலம் உயிரோட இருப்பேன்னு சொன்னீங்கன்னா போதும் அப்படிங்கிறாரு. வேறு எதையும் அவர் கேட்கல. உனக்கு இன்னும் 3/4 மணி நேரம் தான் இருக்குங்கிறாங்க. அப்போ அவருக்கு எப்படி இருக்கும்? நாமெல்லாம் எப்படி நினைப்போம்? 3/4 மணி நேரம் தான் நம்ம வாழ்க்கையில் பாக்கி இருக்குன்னு சொன்னால் நம்மலாம் என்ன செய்வோம்? படபடன்னு நம்மளோட சொத்துக்களை என்ன எப்படி யார்கிட்ட மாற்றணுங்கிறதெல்லாம் நம்ம அப்படி தான் யோசிப்போம். ஆனால் அவர் அதை செய்யலை. அவர் போய் பக்தி தொண்டில் ஆழ்த்துறாரு. அந்த 3/4 மணி நேரத்தையும் பகவானுடைய பக்திக்காக அவர் செலவிடுறாரு. அது மாதிரி செலவிட்டு அந்த 3/4 மணி நேரத்தில் அவர் இறைவனுடைய திருநாட்டுக்கே அவருக்கு பயணம். அவர் உடல் அழிஞ்சானா ஆன்மா அங்கே போகுதான். அந்த மாதிரி நிலையில் கூட அந்த மரண தருவாயில் கூட ஒருத்தனால வந்து பகவானுடைய திருநாட்டை அடைய முடியும்னா நமக்கு நல்ல வாய்ப்பு. இதுக்கு பிறகு நமக்கு இன்னும் எவ்வளவோ காலம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம என்ன செய்யணும்? பக்தி தொண்டில் ஈடுபடணும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இறைவன் கிருஷ்ண உணர்வு வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு உணர்வு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதிலேயே கண்டினியூ பண்ணி இறைவனுடைய திருநாட்டை அடையிறத நம்மளோட வாழ்க்கை லட்சியமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்ட கருத்து. இன்றைக்கி இந்த செகண்ட் சாப்டர் இதோட முடிவடையுது. நான் எண்டிங் ப்ரேயர் சொன்னேன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு த அசம்பிள் டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். ரொம்ப பொறுமையாக இருந்து இதுவரையும் கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ உங்களுக்கு யாருக்காவது இந்த பாடத்தில் எதுக்காச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் இப்போ கேட்கலாம், இல்லை கருத்துக்கள் இருந்தாலும் கூட சொல்லலாம். ரொம்ப அருமையான விளக்கம் மாதாஜி, ரொம்ப நல்லா இருந்தது. ஹரே கிருஷ்ணா. நான் இன்னைக்கு 10 o'clock அட்டென்ட் பண்ணவே இல்லை மாதாஜி, சாரி மாதாஜி. யூடியூப் இருக்கு, மாதாஜி யூடியூப் இருக்கு. ஓகே ஹரே ஓகே, தேங்க்யூ கிருஷ்ணா தேங்க்யூ. மாதாஜி. கட்வாங்கதன் ஐஸ்வாகு வம்சத்துல பிறந்த கட்வாகதன் பத்தி நீங்க சொன்னீங்க. பட் அது வந்து சுக முனிவரால வந்து பரிஷித் மகாராஜாவுக்கு சொல்லப்பட்டது. ஏன்னா வந்து அவர் வருத்தப்படுறாரு, எனக்கு 6 நாள் தானே இருக்கு, நான் எப்படி வந்து நான் என்ன பண்ணுவேன் வாழ்க்கையை, நான் என்ன பண்ணுவேன், எப்படி நான் வந்து மோட்சம் அடைவேன்னு சொல்லும்பொழுது, நீ 7 நாள் இருக்கு, நீ ஏன் கவலைப்படுற, 48 நிமிஷத்துல கட்வாங்கதனுக்கு வந்து மோட்சம் கிடைச்சது பகவான் நினைச்சதுனால அப்படின்னு அவர் சொல்வார் மாதாஜி. அதை நீங்க சொல்லி திருப்பி ரிமைண்ட் பண்ணிருக்கீங்க, எல்லாருக்கும் அதை வந்து சொல்லியிருக்கிறதுனால எங்களுக்கு அது ஒரு மோட்டிவேஷனா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நன்றி. அது பரிஷித் மகாராஜாவுக்கே சுகரால சொல்லப்பட்ட கதை இது. நமக்கு வந்து செகண்ட் சாப்டர்லேயே லாஸ்ட்டில் அந்த பர்பட்டில் வரும் இந்த கதை. வந்து ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. பர்பட்லாம் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கட்வாங்க மன்னரை பற்றி ஒரு வரி கொடுத்துருப்பாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நமக்கெல்லாம் வந்து டைம் நிறையா இருக்குது. நம்ம இப்போ முன்னாடியே வந்துட்டோம். நமக்கெல்லாம் இன்னும் வந்து நாளைக்கெல்லாம் நம்ம இறந்துட மாட்டோம் கண்டிப்பாக. அப்படிங்கும்போது நாம் என்ன செய்யலாம்? இந்த பக்தி தொண்டில் நம்ம எவ்வளோ முழுமையாக ஈடுபடுத்திக்கணுமோ அதை ஈடுபடுத்திக்கணுங்கிறதுக்கு தான் இந்த கதை சொன்னது. ரமணி மாதாஜி ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது ஏதாவது சொல்லணும்னாலும் சொல்லலாம்.
கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாருக்கும் கிளியரா இருக்குல்ல? பாடம் புரியுது இல்லையா? தொடர்ச்சியா எந்த டவுட்டும் வராத அளவுக்கு அவ்வளவு கிளியரா சொல்லிருக்கீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. நீங்கள் எல்லாருமே வந்து இந்த கிளாஸில் கண்டினியூ பண்ணி அடுத்த லெவலுக்கும் நீங்கள்லாம் வரணும். எல்லாருமே சதாச்சார் கிளாஸ்லையும் இணைஞ்சுக்குங்க. நிறைய பக்தி சேவையில் ஈடுபடுங்க. நீங்கள்லாம் வருங்காலத்தில் நீங்கள்லாம் வந்து டீச்சர்ஸாவோ அட்மினாவோ உங்களுக்கு எந்த டேலண்ட் இருக்கோ அந்த டேலண்ட்டில் பகவானுக்கு சேவை செய்யுங்க. அதுதான் நாம் செய்யக்கூடிய பகவானுடைய சேவையாக இருக்கும். இப்போ நம்மெல்லாம் இப்போ வந்து இப்போ இந்த நேரம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரமாக நம்ம இந்த கிளாஸில் உட்காந்துருக்கோம்னா அதுவே நம்ம பக்தியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே